நெற்றியிடை சந்தனத்தின் நேற்றியாய் திலகம் ஒளி வீசுதே கண்ட நெஞ்சமோடு அந்த ரங்கம் பேசுதே. சந்தன பேழை புறத்து சாயலிற்ற தன்மை ஒத்து தக்க நின்ற ஓரச்சாய கொண்டையும் தாவி தாவி துள்ளும் விழி கெண்டையும். சந்தன பேழை புறத்து சாயலிற்ற தன்மை ஒத்து தக்க நின்ற ஓரச்சாய கொண்டையும் தாவி தாவி துள்ளும் விழி கெண்டையும். தந்தனத்தன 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 தந்த தன தந்தனத்தன தந்தனத்தன தந்த தன தந்தனத்தன் தானமிவதான பாத தண்டையும் கண்டு தாறுமாறாய் போச்சு மாய சண்டையும். நீலவானம் போலிலங்கி நெற்றியிடை சந்தனத்தின் நேர்த்தியாய் திலகம் ஒளி வீசுதே கண்ட நெஞ்சமோடு அந்த ரங்கம் பேசுதே. நெஞ்சமோடு அந்த ரங்கம் பேசுதே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பண்ணை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, ஒரு மங்களாச்சாரம் படியலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலியே சதாதே தத்துவம் மீலமேன கோஸ்துவே நமः. हे कृष्णा करुण सिंधे दीन बंदे जगतपदे गोपीकांता नमस्ते कांचन गौरंगी राधे वृंदानेश्वरी सर्वानुदेवी प्रियमानी हरि प्रिये वाचकल्पतराय कृपसिंधुये वत्सपदानां भावनीये वैष्णवयो नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. कृष्णा अंदर எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு அத்தியாயம் 11 பார்க்க போறோம். விஸ்வரூப சுதர்சன யோகத்தை பார்க்க போறோம். அதாவது பிரபஞ்ச வடிவம் பகவானுடைய விராட் ரூபத்தை ரொம்ப அற்புதமா நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சி ஏற்பட முடியும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தவரும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நாம நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? அதாவது 10வது அத்தியாயத்துல விபூதி யோகத்துல நம்ம என்ன பார்த்தோம் ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துக்கலாம், சுருக்கமா பார்த்துலாம். பகவான் கிருஷ்ணன் அறியப்படாதவர் அனைவருக்கும் ஆதாரமானவர், அதாவது ஆதாரமானவர் 1ல இருந்து 10 அது 7வது பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அந்த பதத்துல பாத்தீங்கன்னா முக்கியமானது அனைத்திற்குமே மூலம், அந்த சாராம்சம் மூலியமாக நாம பார்த்தோம் இல்லைங்களா? அதுல 3 விதமா சிறப்பா பார்த்தோம். பகவான் கிருஷ்ணரை அறிவதற்கு அனைத்திற்குமே மூலம், அறிந்தும் அறியாமலும், அந்த சாராம்சத்துல 3 விதமா நம்ம செயல்பாடு பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம் 8ல இருந்து 11வது பதம் வரைக்கும் பார்த்தோம். அதுல என்ன பார்த்தீங்கன்னா அறிதல், பகவான அறிதல் சம்பந்தம், அந்த இதுல பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை தொடர்பு பார்த்தோம். 2வது பாத்தீங்கன்னா அணினை, அதாவது வழிமுறை, என்ன மாதிரி வழிமுறை, பகவான் கிருஷ்ணரை எவ்வாறு அடைவது, அந்த வழிமுறை பார்த்தோம். அதே மாதிரி அதாவது இலக்கு, நம்மளுடைய இலக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் மீதான அன்பு. இந்த 3 சாராம்சம் மூலியமாக 11வது பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். பகவான் அதாவது கிருஷ்ணரே உச்சநிலை, அர்ஜுனோட உச்சநிலையை ஏற்றுக்கொள்கிறான். அது 12ல இருந்து 18வது பதம் வரைக்கும் பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது விபரமாக கூறுங்கள் அப்படின்னு அந்த சாராம்சம் மூலியமாக அர்ஜுனன் பகவான் கிட்ட கேள்வி கேட்கிறார். அந்த கேள்வி கேட்டதுக்கு பகவான் அர்ஜுனன் என்ன சொல்றான் பாருங்க, அர்ஜுனனை ஏற்றுக்கொள்கிறான், அர்ஜுனன் சான்றுகள், அர்ஜுனோட ஆர்வம். இந்த 3 சாராம்சம் மூலியமாக 12ல இருந்து 18வது பதம் வரைக்கும் நாம பார்த்தோம் இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விரிவாக்குறார் 13ல இருந்து 42வது பதம் வரைக்கும். ரொம்ப அற்புதமா நம்ம பார்த்தோம். பகவான் வைபவங்களை பார்த்தோம், அவருடைய சாராம்சமும் ரொம்ப அழகா நாமும் பார்த்தோம் இல்லைங்களா?
நீங்க 11வது அத்தியாயம் விராட் ரூபம் பகவானுடைய விஸ்வரூபத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். ரொம்ப அற்புதமான அத்தியாயம் இது. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் ஒரு ஸ்லோகம் நம்ம காதால கேட்டாவே ரொம்ப புண்ணியம் இது. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா அர்ஜுனன் வந்து ரொம்ப அழகா பகவானுகிட்ட பிரார்த்தனை பண்றான். அவருடைய வடிவத்தை, அதாவது அவருடைய விராட் ரூபத்தை பார்த்துட்டு ரொம்ப அழகாவும் பிரார்த்தனை பண்றான் இல்லைங்களா. நாம பார்க்க முடியலும் அவர் சொல்ற வார்த்தைகள் நம்ம காதுல கேட்கும் போது பாத்தீங்கன்னா நமக்கும் அந்த எல்லா வித பாவங்களும் நம்மளுக்கு போகும். இது வேதங்கள் அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த இடத்துல பாருங்க வேண்டுகோள் வைக்கிறார் அர்ஜுன். முதல் பதத்திலே அர்ஜுனன் தனது யுனிச வடிவத்தை காட்டும்படி பகவான் கிருஷ்ணனும் கூறுகிறார். பகவானுடைய தனது அவருடைய வடிவத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறான். 1ல இருந்து 4வது பதம் வரைக்கும். ஆனா அர்ஜுனோட மனநிலை பாருங்க. எதுக்காக அர்ஜுனன் கேட்கிறான், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா. பகவான் ஞானத்தை கொடுக்குறார். ஏதோ 9வது அத்தியாயத்துல கொடுக்குறார், 8வது அத்தியாயத்துல கொடுக்குறார், 7வது அத்தியாயத்துல கொடுக்குறார். ஒரு ஞானத்தையே பக்தி கலந்து கொடுக்குறார். அது கேட்கற தகுதி என்ன வேணும்? நண்பனா இருக்கணும், பக்தனா இருக்கணும். இந்த 2 தகுதி இருந்தாவே போதும் பகவான் கிட்ட இல்லைங்களா. சோ அந்த உறவு முறைதான் நாம கண்டிப்பா வேணும் பகவான் கிட்ட. அதனால எதுக்காக கேட்கிறான் பாருங்க. மயக்கம் நீங்கியது பரமனை ஏற்றால் பூரண திருப்தி அடைகிறான் அர்ஜுனன். இந்த அர்ஜுனன் கேட்கிற ஸ்தானம் எது? நம்மளுடைய ஸ்தானம் தான். நம்மளுடைய ஸ்தானத்துல இருந்து அர்ஜுனன் கேட்கிறார். அப்ப நமக்குதான் அது எல்லாமே. நம்மளுடைய மயக்கம் எல்லாம் தீரும். எந்த மயக்கம்? பௌதிகமான மயக்கம், பௌதிகமான ஞானம். அந்த ஞானம் நம்மளை எல்லாமே நீக்கும் இல்லைங்களா. அதே மாதிரி பரமனை ஏற்றால் பூரண திருப்தி அடையணும். விஸ்வரூபத்தின வேண்டுகோள் என்ன? முக்கியமா அர்ஜுனன் கேட்கிற வேண்டுகோள் என்ன? நம்மளும் அப்படிதான் கேட்போம் இல்லைங்களா. பகவானுடைய விராட் ரூபத்தை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி எந்த ரூபத்துல உங்களை வந்து எங்களை உள்வாங்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம். பகவான் நம்ம கேட்கறோம் இல்லையா. பகவானே ஒண்ணு தரிசிக்க வந்திருக்கிறோம். உங்களுடைய ரூபத்தை எனக்கு மனதால உள்வாங்கணும் அப்படின்னு சொன்னா எந்த ரூபத்துல நான் உள்வாங்கணும்ன்ற கொஸ்டின் அர்ஜுனன் ரொம்ப அழகா பகவான் கிட்ட கேட்கிறார். அப்ப சாதாரண மனிதர் கருதுவர்களுக்கும் ஏற்றுக்கொள்ளுவர்களுக்கும் தான் நம்பிக்கை ஊற்றுவதால், நம்பிக்கை கொடுப்பதற்காக தான் அர்ஜுனன் வந்து இந்த கேள்வியை பகவான் கிட்ட கேட்கிறார். மாயத்தால அர்ஜுனனை பகவான் கட்டுண்டு வச்சிருக்கிறார். கட்டுண்டு வச்சனால்தான் அவர் வந்து கரெக்டா அந்த கேள்வியெல்லாம் கரெக்டா கேட்க வேண்டிய சூழ்நிலை வருது இல்லைங்களா. அப்புறம் போலிகளுக்கெல்லாம் சோதனை, அதாவது நாத்திகம் பேசுறவங்களுக்கு எல்லாம் சரி, கடவுளிலே மறுப்பாளர்களுக்கு எல்லாம் சரி, இது ஒரு சோதனை தான். இது ரொம்ப அழகா கொண்டு. அதாவது 5ல இருந்து 14வது பதம் பாருங்க. ஆக்சுவலா வந்து 5ல 8, 9ல இருந்து 14 எனக்கு இருந்தா பகவான் கிருஷ்ணன் தனது உலக வடிவத்தை விரிவாக்குறார். பகவானுடைய விராட் ரூபத்தை விரிவாக்குறார். இதெல்லாம் பாக்குறான் அர்ஜுனன். பார்த்துட்டு அப்படியே பிரமிச்சு போறான். அப்புறம் பகவானுடைய வடிவத்தை அர்ஜுனன் பார்வையிடுறான். பகவான் விரிவாக்குறார், அதை பார்வையிடுறான். 14வது பதம் வரைக்கும் எப்படி பாருங்க. அர்ஜுனன் ஒப்பற்ற நிலை. பகவான் கிருஷ்ணன் எல்லா உறவிலும் இருப்பிடமாக இருக்கிற தோற்றம் மறைவு பகவான் கிருஷ்ணரால் கருணையால் மட்டுமே காண இயலும். இந்த சாராம்சம் மூலியமாக நாம 14வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். 15ல இருந்து 31 பாருங்க. அர்ஜுன யூனிச வடிவத்தை அனுபவத்தை அந்த பார்த்த அனுபவத்தை சொல்றார். எப்படிலாம் விராட் ரூபத்துல என்னெல்லாம் இருக்குதுன்னு அந்த அனுபவத்தை சொல்றார். அதுக்கு பகவான் வந்து 32 34வது பதம் வரைக்கும் கேள்வி கொடுக்கிறார். அதை பதில் கொடுக்குறார். அந்த கேள்வி கேட்டதுக்கு, அந்த பிரார்த்தனை பண்ணதுக்கும், அந்த அனுபவத்தை சொன்னதுக்காக பகவான் வந்து பதில் கொடுக்குறார். 32ல இருந்து 34வது பதம் வரைக்கும் அர்ஜுனன் வந்து ஜபங்கள் பண்றார், பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டார். பதில் கொடுத்த உடனே அது பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டார். இதுதான் ரொம்ப அற்புதமான இடம். இது 35ல 46வது பதம். 47ல இருந்து 55 பகவான் கிருஷ்ணர் பக்தர்கள் தூய பக்தி தேவை. ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்ல போற. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அதிதியும் கசிப முனிவர் தான் வந்து இங்க வாசுதேவராக துவார யுகத்துல வந்து அவதாரம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு மகனாக பிறக்கணும்னு தான் ஒரு ஐதீகம். அது ஒரு அந்த அம்மா தாய் வந்து ஒரு விரதம் இருந்தனால, பும்சோன விரதம் இருந்தனால அந்த 3 வாட்டி பகவான் வந்து அவதாரம் அவங்களுக்கு தாயா மகனா பிறக்கிறார். இப்ப இந்த 3வது முறையை பிறக்கும் போதுதான் பகவான் வாசுதேவருக்கும் தேவகி தாயாருக்கும் வந்து மகனாக பிறக்கிறார். அந்த மகனாக பிறக்கும் போது பாத்தீங்கன்னா சிறைச்சாலையில பிறக்கும் போது வந்து 4 கை சொரூபத்திலும் வந்து பிறக்கிறார். அதை பார்த்த உடனே தாயார் கேட்கிறாங்க, தேவகி தாயார், எனக்கு இந்த ரூபத்துல வேண்டாம், நீ 2 கை சொரூபத்துல வரணும் அப்படின்னு கேட்கிறார். அந்த ரூபத்துல அர்ஜுனன் வந்து கேட்கிறான், எனக்கு இந்த ரூபத்திலையும் 4 கை சுரூபத்துல பரமாத்மா ரூபத்திலையும் உங்களை நான் தரிசிக்கணும்னு ஆசைப்படுறேன். 2 கை சுரூபத்திலையும் பார்க்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூர்ண வைபவத்துல பார்க்கணும் ஆசைப்படுறான் அர்ஜுனன் அந்த சிறைச்சாலையில. அதான் ரொம்ப அற்புதமா இருக்கும். அதெல்லாம் படிக்க 47ல இருந்து 55வது பதம் வரைக்கும் நம்ம அதை பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப முதல் பதத்துல அர்ஜுன வந்து பகவான் கிட்ட கொஸ்டின் கேட்கிறார். என்ன கேட்கிறார் பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. अर्जुनोवाच मत् अनुग्राह्य परमं गुह्यम् अध्यात्म समज्ञतम् यत्याव्योक्तं वसस्तेन मोहम् अयं विगतो मम. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा माताजी.
அர்ஜுனன் கூறினா ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்கள் அன்புடன் எனக்கு வழங்கி உள்ளீர். தங்கள் இத்தகைய அறிவுரை கேட்டதால் இப்பொழுது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. இப்ப அவருக்கு 10 அத்தியாயம் தேவைப்பட்டிருக்கு. 10 அத்தியாயம் தேவைப்பட்டதான் மயக்கமே தெளிஞ்சுதான். ஆனா இன்னும் கூட பாருங்க, அந்த கல்லூரி மங்க நான் போர் பண்றேன்னு சொல்ல மாட்டேன்றான். அப்ப கூட பாருங்க, இன்னும் வேணும் வேணும் வேணும்னு ஆசைப்படுறான். இதுதான் ஆன்மீகம். ஆன்மீகத்துல நாம ஈடுபாடு ஆரம்பிச்சோன்னு வச்சுங்களேன், ரொம்ப அதிகமா நிறைய சாராம்சத்தை நமக்கு தேவைப்படும். அந்த ஞானத்தை விருத்தி அடைய நம்ம அப்படியே மேன்மை அடையும். அந்த ஸ்தானத்துல அர்ஜுனன் வந்துட்டான். வந்துட்டு அதை கேட்க ஆரம்பிச்சுங்கிறான் பகவானது. ஆனா பாத்தீங்க, போர் பண்ண மாட்டேன்றது, ஒரு போர் பண்றேன்னு சொல்றதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க மாட்டேன்றான் அர்ஜுனன். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் மாயத்தால கட்டுன்னு இருக்கான். நாமளும் அப்படிதான் இருக்கிறோம். ஒரு முடிவு எடுக்கணும்னா ரொம்ப நேரம் யோசனை பண்ணுவோம், நல்லா இருக்குமா கெட்டதா இருக்குமா அப்படின்ட்டு. ஆனா அதே சாஸ்திரத்துல ஃபாலோ பண்றவன், வேதங்களை ஃபாலோ பண்றவன், உபநேசங்களை ஃபாலோ பண்றவன் அது திங்க் பண்ணவே மாட்டான். ஏன்னா அந்த திங்க் பண்றது கண்டிப்பாக ஆன்மீக சம்பந்தமா தான் இருக்கும், சமுதாயத்தை மேன்மை அடைகிற சம்பந்தமா இருக்கும். தான் மேன்மை அடையணும்னு நினைக்கவே மாட்டான், சமுதாயம் மேன்மை அடையணும், நம்மளை சுத்தி இருக்க எல்லாம் மேன்மை அடையும். அந்த மாதிரி ஒரு குணம் இருக்கும். தான் மேன்மை அடையும் நினைக்கிறவன் பாத்தீங்கன்னா பந்தப்படுவான் இல்லைங்களா? அது பௌதிகமான ஞானத்தோட கிடையாது. ஆன்மீக ஞானம் இருக்கும்போது அது மாதிரி பண்ண மாட்டான். நம்மளை சுத்தி இருக்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பான். நம்ம பகவானுக்கு தொண்டு பண்ணணும், மத்தவங்களுக்கு தொண்டு பண்ணணும் அப்படிதான் நினைப்பான். சரி, ஓகே. இப்ப வேண்டுகோள் வைக்கிறார் அர்ஜுனன் கிட்ட, பகவான் கிட்ட. அர்ஜுனோட மனநிலை என்ன, விஸ்வரூபத்தான வேண்டுகோள் என்ன, சுதந்திரமான பகவான். இந்த 3 சாராம்சம் மூலியமாக நாம பார்க்க போறோம். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன சொல்லுகிறது, அர்ஜுனோட மனநிலை என்ன சொல்றாரு, அதாவது ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசிய அன்போடு எனக்கு வழங்கி உள்ளீர் அப்படின்றான். தங்களை இத்தகைய அறிவுரை கேட்டதால் இப்பொழுது எனது மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்னு. அப்ப மயக்கம் நீங்கியது, பரமனை ஏற்றல், பூரண திருப்தி அடையலாம் இந்த பதம் மூலியமாக இல்லைங்களா? அப்போ நமக்கு என்ன பாருங்க, 10 அத்தியாயம் நமக்கு கேட்டு இருக்கோம். நாம இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? 10 அத்தியாயம் கேட்டாச்சு, இது 11 அத்தியாயம். நாம என்ன பண்றோம், என்ன செயல்பட ஆரம்பிச்சோமா? ஆரம்பிக்கணும், சங்கல்படுத்தணும். எல்லாருமே ஒரு சங்கல்படுத்தணும் இல்லைங்களா? இப்ப நாம இது வரைக்கும் கேட்டது வரைக்கும் பத்தாது, இன்னும் கேட்க போறோம், கேட்டுதான் இருக்க போறோம். 18 அத்தியாயம் கேட்கதான் போறோம். ஆனா இப்பயே ஒரு சங்கல்பம் எடுத்துங்க, எல்லாருக்குமே கஷ்டம் எடுத்துக்கிட்டு இனியாவது பகவத்கீதை நம்ம நிறைய ஞானம் கொடுத்துருக்கிறாரு, இதன் மூலியமா நம்ம நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு நிமிஷங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் கிளாஸ்ல இருக்கேன், நான் அப்புறம் பேசுறேன் மாதாஜி. அப்ப இனிமேல்ட்டாவது நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க. ஹரிபக்தியோட இருந்து எல்லாமே ஒரு சங்கல்பம் எடுத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரி. அந்த நாமத்தை சொல்லி பகவான் நாம சொல்லி சங்கல்பம் எடுத்து நம்ம இனியாவது பகவானுடைய வைபவத்தையும் அவருடைய லீலையும் அவருடைய நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். இனி செயல்பட ஆரம்பிக்கணும், பூரணமா செயல்பட ஆரம்பிக்கணும். அப்பதான் உத்தம நிலையை அடைய முடியும் நாம எல்லாருமே. ஆனா கொஞ்சம் கடினமா தான் இருக்கும், செயல்படுறது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும் இல்லைங்களா? சரி, இப்ப நம்ம இன்னும் பாருங்க. இப்ப அடுத்த ஸ்லோகத்துல பாருங்க, அதாவது விஸ்வரூபத்தான் வேண்டுகோள் வைக்கிறார். இப்ப என்ன சொல்லிட்டாரு, அவருடைய மனநிலையை சொல்லிட்டார். இப்ப என்ன மாதிரி வேண்டுகோள் வைக்கிறார் பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. 2வது 3வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி, பெரிய ஸ்லோகம் இது. 2வது 3வது. மயா வத்தஹ கமல பத்ராக்ஷ மகாத்மயம் அபிசாவ்யயம் ஏவம் ஏதத் யதாத்த்வம் ஆத்மானாம் பரமேஸ்வரா திருஷ்டும் இச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தம. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் சொல்லிட்டீங்களா? ஓகே ஓகே. இப்ப என்ன சொல்றாரு 2வது பதத்துல பாருங்க, தாமரை கண்கள் உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழி தோற்றமும் மற்றும் மறைவனை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்டேன். நான் தற்பொழுது உமது அழிவற்ற பெருமை உணர்ந்துள்ளேன். பகவான வர்ணிக்கிறார், தாமரை கண்கள் உடையவரே அப்படின்ற. அதே மாதிரி பரமாத்மாவும் சரி, அர்ஜுனனுக்கு அவருக்கு ஒரு ஸ்தானம் வச்சுக்கிறார், நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஸ்தானம் வைக்கிறார் பகவான். அவருக்கு மாத்திரம் எல்லா ஜீவராசிக்கும் ஒரு ஸ்தானம் வைக்கிறார் பகவான். அதே மாதிரிதான் குந்தியின் மகனேன்றாரு, தனஞ்சயனேன்றாரு, செல்வத்தை வெல்பவனேன்றாரு. யாரு? அர்ஜுனனை வர்ணிக்கிறார். ஏன்னா அவனோட செயல்பாடு அந்த மாதிரி இருக்கு, தற்பெருமை அகற்றவன் அப்படி ரொம்ப அழகா சொல்றாரு அர்ஜுனனை. அது மாதிரி அவரும் நிறைய இடத்துல வர்ணிக்கிறார். 83 ஸ்லோகம் 84 ஸ்லோகம் படிச்சாலும் நிறைய இடத்துல அவரும் பகவானை வர்ணிக்கிறார். இங்க என்ன சொல்றாரு, தாமரை கண்கள் உடையவரே அப்படின்றார். கண்களை உடையவரே, இவ்வளவு அழகான கண்கள் பாரு, தாமரை கண்கள். நல்லா வர்ணிச்சுட்டே இருக்கலாம்.
இதெல்லாம் 2வது அத்தியாயத்துல வரும்போது ரொம்ப அழகா படிக்கலாம். சரி, 3வது ஸ்லோகம் பாருங்க. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலை என்ன என் முன் காண்கிறேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே அதாவது விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது இந்த ஐஸ்வர்ய ரூபத்தனை காண ஆவலோட இருக்கிறான். எவ்வளவு அழகா கொஸ்டின் கேள்வி கேட்கிறாரு பாருங்க பகவான் கிட்ட. இந்த பிரபஞ்சத்துக்குள்ளார எந்த ரூபத்துல இருக்கிறீங்க, எதுக்குள்ள நீங்க உள்வாங்கி இருக்கிறீங்க, எந்த இதுல இருக்கீங்கன்னு கேட்கிறான். ஆனா பகவான் 3வது அத்தியாயத்திலே சொல்ல ஆரம்பிச்சிட்டார், 2வது அத்தியாயத்திலேயும் சொல்ல ஆரம்பிச்சிட்டார், 2லயும் 3லயும் கர்ம யோகத்திலே சொல்ல ஆரம்பிச்சிட்டார். என்ன சொல்றாரு? என் ஆத்மாவே உள்ள இருக்கிற ஆத்மா, உன் உயிரே நான் தாண்டா அப்படின்றாரு. என்னுடைய அம்சம் தாண்டா அந்த உயிரே அப்படின்றார். இந்த உடலும் என்னுடைய தாண்டா அப்படின்றார். உன்னுடைய உடலும் என்னுடைய தான் அப்படின்றார். அங்கேயே சொல்லிட்டார். எந்த ரூபத்துல அவன் கேட்கறது பாருங்க, இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதையும் காண நான் விரும்புகிறேன் அப்படின்றான். இப்ப எல்லாரோட இதயத்திலும் எல்லா ஜீவராசியத்திலும் நான் இருக்கேன்றத அவன் புரிஞ்சுக்கிட்டான். ஆனா இந்த பிரபஞ்சத்திற்குள்ள எப்படி உள் புகுந்துன்னு கேட்கிறான், அந்த கொஸ்டின் கேட்கிறான். அப்ப பகவான் கிட்ட வேண்டுகோள் வைக்கிறான். அப்ப பகவான் என்ன சொல்லுவார் பாருங்க. அவர் என்ன சொல்லுவார்? பகவான் எப்பவுமே சுதந்திரமானவர், நாம தான் கட்டுண்டு இருக்கும். நம்ம எல்லாருக்குமே நம்ம எல்லா இடத்துலயுமே ஒரு இடத்துல இருந்து அடிபணிந்து போவோம். அது நல்லதுதான் இல்லைங்களா? ஒரு ஸ்டேஜ்ல நம்ம ஏன்னா எல்லாமே அதாவது பிரம்மால இருந்து எல்லா ஜீவராசிகளுமே எல்லாருமே பகவானுக்கு கட்டுப்பட்ட அளவு தான், எல்லாம் கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். ஆனா பகவான் அப்படி கிடையாது, சுதந்திரமானவர். அப்ப அர்ஜுனன் பணிவை இங்க வெளிப்படுத்தலாம். பணிவான ரெண்டு ஸ்லோகத்திலையும் ரொம்ப அழகா பணிவை வெளிப்படுத்தலாம். 3வது பாதத்துல பகவான் கிட்ட வேண்டுகோள் வைக்கலாம். அதே மாதிரிதான் நம்ம அதிகாரிகிட்டும் சரி, நம்ம தாய் தந்தையும் சரி, நம்மளுடைய குருமார்கள்ட்டும் சரி, அந்த மாதிரிதான் நம்ம பணிஞ்சு போகணும். ஒரு ராணுவ வீரர் இருக்கிறார், அவருடைய அதிகாரி என்ன சொல்றாரோ அதை செஞ்சே ஆகணும். ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கிறோம், அந்த ஆபீஸ்ல அதிகாரி என்ன சொல்றாரோ அது வேலை பார்க்கணும். நான் செய்ய மாட்டேன், அவர் தப்பா சொல்றாரு, இப்படி சொல்றாருன்னா அது நம்ம ஏத்துக்க கூடாது. அந்த மனநிலை இருந்ததுன்னா நம்ம அது தவறுன்னு அர்த்தம். ஏன்னா அப்போ நீங்க நிர்வாகத்துல சரியான நிர்வாகத்தால நீங்க தேர்ந்தெடுக்கலன்னு அர்த்தம். ஏன்னா அவரை நம்ம குறை சொல்லக்கூடாது. நம்ம கிட்ட தப்பு வச்சுக்கிட்டு நாம அந்த இடத்துல தப்பான ஆளுகிட்ட போய் நம்ம வேலை பார்க்கிறோன்றத நாம தான் அது அங்க புரிஞ்சுக்கிட்டே வேலை பார்க்கணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இங்க அர்ஜுனோட வெளிப்பாடு நல்ல அழகா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நாம என்ன பண்ணணும்? பணிவால் பிறரை மனதை உருக்கி இதயத்தில் இடம் பிடிக்கணும். எப்பவுமே ஃபர்ஸ்ட் அப்படிதான். எப்பவுமே ஒருத்தர்கிட்ட பேசணும்னா நம்ம அழகா நம்மளுடைய ஃபேஸ் தெரிய வைக்கணும், அவங்கள நம்மளுடைய மனசு அவங்கள புரிய வைக்கணும் அவங்கள. அர்ஜுன் அதுதான் அங்க செய்யறான். அர்ஜுனன் ரொம்ப அழகா செய்யறான் பகவான் கிட்ட. இதெல்லாம் வாழ்க்கைக்கு நமக்கு தேவை. நமக்கு இது எல்லாமே இங்க பகவான் கிட்ட மாத்திரம் இல்லை, எல்லா உயிர்வாளிகிட்டையும் ஒரே மாதிரி பழகணும். இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் பணக்காரன், இவன் ஏழை, இவன் அறிவாளி, இவன் முட்டாளு, அந்த மாதிரி ஸ்தானத்தில் நம்ம இருக்கவே கூடாது, கேட்கவே கூடாது, பார்க்கவே கூடாது. எல்லாரும் ஒண்ணு. அப்ப கர்வம் போட்டி மனப்பான்மை உருவாக்கும். அந்த நிலையில இல்லைன்னா நம்ம என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள ரசோகுணம் வந்துடும், கர்வம் வந்துடும், நான் என்ற அகந்தை வந்துடும், நான் என்ற தற்பன்மை வந்துடும். எல்லா உடைமை உணர்வுல இருந்து நீங்க பற்றோட இருக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்ப அந்த கர்வம் வந்துடும் இல்லையா? அர்ஜுனோட மனநிலை எவ்வளவு அழகா பாருங்க. நம்மால் கடவுளுக்கு கட்டளையிட முடியாது. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கேள்வி பாருங்க. நம்ம பகவான் கட்டளையிட முடியுமா? எனக்கு இது வேணும்னு சொன்னா அப்போ நாமோ அதர்மவாதிகள். பகவானே கோவில்ல போய் நமக்கு சில பேர் கேட்பாங்க, சில பேர் கேட்கறாங்க, அறியாமலே கேட்கறாங்க, தவறு இல்லை, அது புரியல அவங்களுக்கு, வேதத்தை பத்தி தெரியல. ஆனா பகவான் போய் கேட்பாங்க, என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என் வீடு வாசல நல்லா படிக்க வைக்கணும், அப்படி பண்ண இப்படி பண்ண கேட்பாங்க. அது அறியாமலே கேட்கறாங்க. ஆக்சுவலா கேட்கவே கூடாது பகவான் கிட்ட. அவரா கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாரு பாருங்க, என்ன சொல்றாரு பாருங்க. நம்மால் கடவுளுக்கு கட்டளையிட இயலாது, ஆனால் சரணாகதி மற்றும் பக்தியினால் அவரது கருணைக்கு பாத்திரமாக இயலும். அவரிடம் பகவான் நம்மையே ஒப்படைக்கிறார். அவரே ஒப்படைக்கிறார் நம்ம கிட்ட. எப்படி ஒப்படைக்கிறார் பாருங்க. நாம செய்யற செயல்னால அவரே நம்மகிட்ட ஒப்படைக்கிறார். அதுமாதிரி நாம அவரோட ஒப்படைக்கணும். நம்முடைய கர்ம காரியங்கள் எல்லாமே பகவானுக்கு ஒப்படைக்கணும். எல்லா விதமான செயலும், சாப்பிடுறது, தூங்குறது, உட்காருறது, படுக்கிறது, படைக்கிறது, எல்லாமே பகவானுக்கிட்ட ஆஃபர் பண்ணிடணும், அர்ப்பணம் பண்ணிட்டோம். நாம ஒப்படைக்கும் போது பாத்தீங்கன்னா அவரு நம்ம கிட்டே வந்துருவார். நாம தேடி போன அவசியமே இல்லை, நம்ம கேட்கணும் அவசியமே இல்லை. இந்த ஞானத்தை நாம இந்த சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணாவே போதும், ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நம்மளை தேடி வரும் இல்லைங்களா? ரொம்ப அழகா நம்ம படிச்சோம். அப்ப விஸ்வநாதன் வேண்டுகோள் என்ன? திரும்ப அது ஏதோ நிறைய சாராம்சத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்பிக்கை அளிப்பதுக்காக தான்.
அர்ஜுனன் கேட்கிற கேள்விக்கு நம்பிக்கை அளிப்புதான். பகவான் கிருஷ்ணன் ஏற்றுக்கொள்வதும் நபர்களுக்கும் சாதாரண மனிதராக கருதுபவர்களுக்கும். யாரு பகவான சாதாரண மனிதர் அப்படின்னு 2 கை சுரூபத்துல என்ன சிசுபாலன் எவ்வளவு பேர் அந்த காலத்து அந்த அந்த டைம்ல வாழ்ந்தவங்க நிறைய பேர் பகவானை வந்து அவர் வந்து ஏன் பீஷ்மரை கூட அவர் உணரல. அவர் நாராயண சொரூபன்றது பீஷ்மரே உணரல. இத்தனையும் கங்கை தாயோட மகன் அவர் எவ்வளவு பெரிய இது 8 வசுக்கள் அவரும் ஒரு வசுக்கள் இல்லையா? அந்த மாதிரி ஒரு முற்பிரிவுல அவ்வளோ தேவர் அவர் ஒரு வசுக்களா இருந்தவர். அவரே பகவானை உணர முடியல, நாராயண உணர முடியல. நம்மளாம் எம்மார்த்தம் பாருங்க இல்லைங்களா? அப்ப போலிகான சோதனை அப்படின்னா விஸ்வரூபம் தன்னை கடவுள் என்று கூறிக்கொள்வதற்கான நிறைய பேர் என்ன பண்ணுவோம், நான் தான் கடவுள் எல்லாம் சுத்தின்னு இருப்பாங்க. நிறைய பேர் நிறைய சாமியாருங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நான் தான் கடவுளுக்கு டைரக்டா சொல்றேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுத்தின்னு இருப்பாங்க. இதெல்லாம் நம்பவே கூடாது. இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் அதர்மம் இல்லைங்களா? ஒரு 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 அதிகாரியை தேர்ந்தெடுக்கணும்னா கூட சரி ரொம்ப சிந்திச்சு செயல்படணும். ஒரு காலேஜ்ல நம்ம சேர போறோம்னா, பிள்ளைய போய் சேர்க்க போறோம்னா அந்த காலேஜ் நல்ல காலேஜா, ஒழுக்கமான காலேஜா, பிள்ளைய படிச்சா நல்லா வருவான்னு நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்ல. அதே மாதிரிதான் ஒரு யார அதிகாரியை தேர்ந்தெடுக்கலாம் சரி, ஒரு நிர்வாகம் தேர்ந்தெடுக்கலாம் சரி, ஒரு குருமாரை தேர்ந்தெடுக்கணும் சரி, அந்த பரம்பரையிலிருந்து வராங்களா அதான் பார்க்கணும் இல்லைங்களா? சரி, இங்க அர்ஜுனன் வந்து ரொம்ப அழகாக பகவான் கிட்ட கொஸ்டின் கேட்டார். இனி என்ன சொல்ல வர்றார் பாப்போமா? 4-5 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण प्रभुजी। मन्यसे यदि तत्सत्यं मया दृष्टुम् इति प्रभो योगेश्वर ततमे त्वं दर्शयात्मानमव्ययम्। श्री भगवानुवाच पश्य मे पार्थ रूपाणि शतवो अधसहस्रशः नानाविधानि दिव्यानि नानावर्णाकृतीनि च। हरे कृष्ण प्रभुजी। हरे कृष्णा. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே எல்லா யோக சக்தியின் இறைவனே அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை காண பகவான் கிட்ட வேண்டுகோள் வச்சுட்டான். நான் ரூபத்தை பார்க்கணும்னு வேண்டுகோள் வச்சுட்டான். இப்போ அந்த ரூபத்தை பார்க்கறதுக்கு என்னால முடியுமா அப்படின்னு கேட்கிறேன். ஏன்னா பகவான் 9லயே சொல்லிட்டார், என்னுடைய வைபவத்தை 10லயும் சொல்லிட்டார். என்னுடைய வைபவத்திலையும் சரி, இந்த ஞானத்தை பெற வேண்டிய தகுதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்தனுக்கும் ஒரு நண்பனுக்கு தான் கிடைக்கும். இந்த அதாவது என்னுடைய உணர்வை கிடைக்கிறது வந்து தேவர்களோட உணர முடியாதுன்றார். என்னுடைய வைபவத்தை தேவர்களோட உணர முடியாது, எந்த கடவுளையும் உணர முடியாதுன்றார். அப்படிப்பட்ட நிலைய பகவான் அந்த ஞானத்தை கொடுத்திருக்கிறார் அர்ஜுனனுக்கு. அது அர்ஜுனன் கேட்கிறான், இந்த விராட் ரூபத்தை என்னால பார்க்க முடியுமா, பார்க்க முடிய சக்தி இருந்தா எனக்கு கொடுங்க அப்படின்னு அர்ஜுனன் வேண்டுகோள் வைக்கிறான். 4வதுல 5வதுல பாருங்க, புருஷோத்தரமான முழுமுழுக்களை கூடினார் பிதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவங்களில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தில் எனது வைபவத்தை இப்பொழுது காண்பாய். ரொம்ப அழகா பகவான் சொல்றார். ஏன்னா பகவானுடைய அனுகிரகம் இல்லாம எதுவுமே அசையாது. அவருடைய அனுகிரகம் இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. அப்போ அர்ஜுனுடைய அந்த மனநிலை வர காரணமே வந்து பகவான் தான். இந்த கிரி அவன் மூலியமா நமக்கு பேச வச்சிருக்கிறார் இல்லைங்களா? அப்ப அவனுக்கு அந்த நிறைய ஞானத்தை கொடுத்தாதான் நம்மள உணர முடியும் இல்லைங்களா? இப்ப இந்த விராட் ரூபத்தை பாக்குறதுக்கு நான் கண்டிப்பாக உனக்கு கொடுக்குறேன். அப்ப நாம எப்படிப்பட்ட நிலையில இருக்கணும் பாருங்க. கடவுள் நித்தியமான உத்தமனவர். கடவுள் வந்து நித்தியமான உத்தமர். ஆனா நாமெல்லாம் வந்து நித்தியமாக அற்புதமானவர்கள், அற்பமானவர்கள் நம்ம எல்லாருமே. ஆனா நாம என்ன நினைக்கிறோம், நாம தான் அப்படின்னு நினைக்கிறோம். இது என்னுடைய வீடு, என்னுடைய நாடு, என்னுடைய கோவில் அப்படின்னு நாமளே என்னென்னமோ சொல்லிக்கிறோம். அது மாதிரி நான் சொல்லிக்கிறோம். நாம் பகவானாக முயற்சிக்காமல் பக்தனாக முயல்வோமாக. ஒரு குடும்பத்துல தாய் தந்தையா இருக்கிறாங்க, தாய் தந்தை தான் அந்த ஸ்தானம் ஓகே தான். ஆனா அந்த கடமையை கரெக்டா செஞ்சாதான் இது உண்மையான தாய் தந்தை. மகனும் அப்படிதான், குழந்தைகளும் அப்படிதான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 6-9 மாதாஜி. 6வது ஸ்லோகம் 9வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. पश्यान्ति तिथ्यान् वसून् रुद्रान् अश्विनौ मरुदस्तताम् बहून् यदृष्टपूर्वाणि वश्यासर्याणि भारत। सञ्जय उवाच एवम् उक्त्वा तथा राजन् महायोगेश्वरो हरिः दर्शयामास पार्थाय परमं रूपमैश्वरम्। हरे कृष्ण प्रभु. ஹரே கிருஷ்ணா. அதே புக்கு எடுத்து வச்சுங்க, புக்கு தான் ஈஸியா இருக்கும் படிக்கிறதுக்கு. ஹரே கிருஷ்ணா. சரி, இங்க என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா 6ல வந்து அரங்கன் சிறந்தவனி
ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவருமே இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார். இப்ப அர்ஜுனன் கேட்டான் இல்லையா, விராட் ரூபத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டான், எனக்கு அந்த பலனும் கொடுன்றான், எனக்கு அந்த பிராத்தம் கொடுன்றான், கேட்டான். இப்ப பகவான் வந்து அவருடைய விரிவாக்கம் கொடுக்கிறார், ரூபத்தை விரிவாக்குறார், ரொம்ப அழகா அற்புதமா விரிவாக்குறார். என்ன சொல்றாரு பாருங்க. ஆதித்யரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். எத்தனை ஆதித்யர்கள், வசுக்கள் எத்தனை, 8 வசுக்கள் இருக்காங்க, ருத்திரர்கள் யாருன்றது தெரிஞ்சுக்கணும். இதை நம்ம இந்த டைம் நம்ம டைம் கிடைக்குமா? கண்டிப்பா முடியாது. 2வது லெவல்ல தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் அதெல்லாம். அஸ்வினி குமாரர்கள்னா யாரு மற்றும் இதர தேவர்கள் அனைவருமே இங்கே பாருன்றார். அவர் விராட் ரூபத்துல இங்கே பாருங்கள் அப்படின்னு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது 7-8ல இன்னும் விரிவா கொடுக்கிறார் பகவான். அவர் விராட் ரூபத்தை விரிவாக்குறார் 7-8 அப்போ 9வது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா 9வது ஸ்லோகத்துல வந்து சஞ்சயனுக்கு அந்த சான்ஸ் கிடைக்குது. சஞ்சயன் யாருக்கு நமக்கு தெரியும் இல்லையா, திருதராஷ்டிர ரூம்ல இருந்துகிட்டு இங்க வார்ல நடக்கிற இந்த பகவத்கீதை பேசப்படுறது, வார்ல நடக்கிற விஷயம் எல்லாமே வந்து திருதராஷ்டிரருக்கு அவர் கண்ணாடி மூலியமா சொல்லிட்டு இருக்காரு. அங்க இருந்து அந்த ரூம்ல இருந்து பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. சஞ்சயன் இப்ப என்ன சொல்றான் பாருங்க. மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்தியுமான இறைவனாக விளங்கும் முழுமுறு கடவுள் தமது விஸ்வ ரூபத்தை அற்புதமா காட்டுறாரு. சஞ்சயன் பாக்கலாம், எவ்வளவு பெரிய பிரார்த்தம் பாருங்க. சஞ்சயன் ஒரு பிரபுஜி கேட்டார் 2 நாள் முன்னாடி நினைக்கிறேன், ரொம்ப அற்புதமா கேட்டார். எப்படி அந்த அவர் சஞ்சயனை பத்தி கேட்டார், அவனுக்கு என்னன்னு. இப்ப இந்த ஸ்லோகம் மூலமா நம்ம தெரிய ஆரம்பிச்சு பாருங்க. அங்க என்ன நடக்குதுன்றத ரொம்ப அழகாக வந்து சஞ்சயன் பார்த்துட்டு இருக்கார். ஏன்னா அந்த பிரார்த்தம் கிடைச்ச காரணமே யாரு? வியாச பகவான். வியாசர் அங்களுக்கு கொடுக்குறாரு. வியாசம் கொடுத்தனால்தான் அவர் அந்த காட்சியை பார்க்க முடியும். பார்த்துட்டு என்ன சொல்றான் பாருங்க, எவ்வளவு அழகா வர்ணிக்கிறான் பாருங்க. யோக சக்தியான, யோக சக்தினா என்ன? நம்மளுடைய யோக சக்தி நம்மளுடைய ஆத்மா, உள்ள இருக்கிற ஆத்மா, நம்முடைய ஆத்மா தான் யோக சக்தி. பகவான் தான், பகவானுடைய அம்சம் நம்ம எல்லாருமே. அது நம்ம சொல்லி தட்டிக்கலாம். ஆனா நம்ம செயல்படுறத வச்சுதான் நம்ம தீர்மானிக்கிறோம். அது நல்லா புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்ப யோக சக்தியில இறைவனாக விளங்கும் முழுமுறு கடவுள் தனது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். இப்ப தோற்றம் மறைவு பகவான் கிருஷ்ணன் கருணையால் மட்டுமே காண இயலும். அர்ஜுன் ஒப்பற்ற நிலை பகவான் கிருஷ்ணன் எல்லா உறவும் இருப்பிடம். இந்த 4 சாராம்சம் மூலியமாக இனி வரும் பதம் மூலியமா நம்ம பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. 10-11 மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी. अनेक वक्र नयनम अनेकाद्भुत दर्शनम अनेक दिव्यापरणम दिव्य केन कोदात्यात्युदम दिव्यमालायंबरम धरम दिव्य कंदानुलेपनम सर्वाश्चर्यमयं देवम अनंतम विश्वतोमुखम. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, ரொம்ப அழகா சொல்றாங்க பாருங்க. அந்த விஸ்வரூபத்தின் அநேக கண்களாகும், அநேக வாய்களாகும், அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பகவானுடைய விராட் ரூபத்துல அவ்வளவு கண்கள், நிறைய கண்களை பார்க்கறான். அதே மாதிரி நிறைய வாய்க்களை பார்க்கறான், அற்புதமான தரிசனங்களை பார்க்கறான் அர்ஜுனன். கண்ட பற்பல தெய்வீகமான ஆபரணங்கள் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்களால் பலவற்றை தாங்கி இருந்த தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசை பொருள்களையும் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்துமே அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக இருக்கும் பரவி காணப்பட்டது. எவ்வளவு அழகா அர்ஜுனன் வந்து பகவானை வந்து பார்க்கிறான், பார்வையிட்டு அவனுடைய பிரதிபலிப்பு இங்க அர்ஜுனன் பார்க்கறான். இதெல்லாம் சொல்றது யாரு? சஞ்சயன். இங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஸ்லோகத்துல. சஞ்சயன் எங்கேயோ ஒருத்தல இருக்கான், வார் நடக்கிறதுக்கு அதுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கு, நிறைய தூரம் இருக்கு. திருதராஷ்டிர ரூம்ல இருந்து கேட்டுட்டு இருக்கான், பார்த்துட்டு இருக்கான். பார்த்துட்டு யார்கிட்ட சொல்றான்? திருதராஷ்டிர கிட்ட சொல்லிட்டு இருக்கான். அங்க எப்படி வாசனை திரவங்க ஸ்மெல் வரும்? இதனால எவ்வளவு உன்னிப்பா கவனிக்கணும் பாருங்க. அப்போ அந்த அளவுக்கு நம்மளுடைய டெக்னாலஜி இருந்திருக்கு. ஒரு டிவில ஒரு படம் பாக்குறோம்னா அந்த டிவில ஒரு சமையல் பண்ணுவாங்க, அவர் ஏதோ ஒரு ஸ்ப்ரே யூஸ் பண்ணிருப்பாரு, அந்த ஸ்மெல் நம்ம கேட்க முடியும், நம்ம ஸ்மெல் பண்ண முடியுமா? முடியாது இல்லைங்களா? ஆனா சஞ்சயன் உணர்றான் பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு நம்ம டெக்னாலஜி இருந்திருக்கு பாருங்க அந்த காலத்துல. இவ்வளவு அற்புதமான டெக்னாலஜி இப்ப நமக்கு அந்த காலத்துல இருந்திருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்? வெள்ளைக்காரன் தான் நமக்கு கொடுத்தான், நம்ம ஊசின்னு கூட தைக்க நமக்கு தெரியாதுன்னா.
நாம இந்த பிரபஞ்சத்தை என்ன எப்படி எல்லாம் இயங்குதுன்றது நாம அந்த காலத்திலேயே கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய முப்பாட்டனர்கள், நம்மளுடைய தெய்வங்கள்லாம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க இல்லைங்களா? ரொம்ப அழகா பாருங்க. அப்ப அந்த வாசனை அங்க அந்த ஸ்மெல் கூட அவனுக்கு சஞ்சயனுக்கு தெரியும். அந்த ஸ்மெல் உணர்றான். அதே மாதிரி அநேக கண்கள், அநேக வாய்கள், இது மாதிரி வர்ணிக்கலாம் சஞ்சயன். இந்த இடத்துலயும் அர்ஜுனனும் அப்படியே பார்த்து விரிவா அப்படியே பிரமிச்சு போய் நிக்கிறான் அர்ஜுனன். அப்ப பிரபஞ்சம் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. இது 4வது அத்தியாயத்துல படிச்சோம். ஞாபகம் இருக்குங்களா? உன்னத ஞானத்துல பகவான் சொல்றார், பிரம்மா அழியப்படும் போது எல்லா லோகமும் அழியும். அதே மாதிரி பிரம்மாவுடைய பகல் பொழுது முடியும் போதும் திருப்பி நான் அழிக்கப்படுறேன்றார். அப்போ என்ன சொல்றார்? பிரபஞ்சமானது படைக்கப்பட்டும் அழிக்கப்படுகிறது. அதே போல விஸ்வரூபமானது கண்களுக்கு புலப்படும் நிலையிலும் புலப்படாத நிலையிலும் உள்ளதுன்றான். எவ்வளவு அழகா சொல்றாங்க. விஸ்வரூப தரிசனம் பகவானுடைய பகவத் பக்தர்களுக்கு எல்லாராலும் உணர முடியும்ன்றான். அதனாலதான் யாரு இவங்க இருக்காங்க பாத்தீங்களா, நம்மளுடைய தேவர்கள், அவங்களாம் ரொம்ப ஆசைப்படுவாங்க. என்ன ஆசைப்படுவாங்க பாத்தீங்கன்னா, இந்த கலிகாலத்துல பிறந்தா ரொம்ப நல்லதாச்சு, வாழ்ந்தா ரொம்ப நல்லதாச்சு என்னுவோம். கலிகாலத்துல நாம என்ன நினைக்கிறோம்? கலிகாலம் மோசமான காலம், இருண்ட காலம், இரும்பு காலம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். இதுதாங்க அற்புதமான காலம். இது பகவான எல்லா ரூபத்திலையும் அழிய முடியும் பகவத் பக்தர்களாக இருந்தால், கண்டிப்பாக அன்னனீய பக்தியில் இருந்தால். அதான் சொல்றாரு பாருங்க. அதே போல விஸ்வரூபன கண்ணுக்கு புலப்படும் நிலையிலும் புலப்படாத நிலையிலும் உள்ளது. அப்ப புலப்படும் நிலையில உள்ளதுன்னா நாமும் அன்னனீய பக்தியில போனாதான். அப்போ நம்ம பௌதீக ஞானத்துல இருக்கும்போது பகவானை உணர முடியாது. நாமளே உணர முடியாது பௌதிகத்தில் இருந்தோம்னா. ஏன் நம்ம இன்பம் கிடைக்கும், துன்பமும் கிடைக்கும். அதை பத்தி நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். இன்பம் ஓடிக்கிட்டே இருப்போம், துன்பம் வந்தா இன்னும் எழுந்து ஓட பார்ப்போம். அப்படித்தானே லாரிலையும் ஆட்டோலையும் போட்டிருப்பாங்க, கஷ்டப்பட்டு கீழே விழுறியா அதுதான் உன்னுடைய முயற்சி அப்படின்னுவாங்க. அந்த முயற்சி தேடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப என்ன அர்த்தம் பாருங்க, அந்த பௌதிக ஞானத்தோடு ஓடிக்கிட்டே இருப்போம். அப்ப அந்த ஆன்மீக ஞானம் இல்லாத போயிடும். அதே ஆன்மீக ஞானத்தோடு நீங்க கீழே விட மாட்டீங்க, விழுந்தாலும் அது ஏன் நம்மளுடைய கர்மா, இனி அதை பகவான் பார்த்து பாருன்ட்டு ஓடிக்கிட்டே இருப்போம். நம்ம இந்த இடத்துல நம்ம உன்னிப்பாக ஓடிக்கணும். ஏன்னா பகவான் நம்பிக்கை வச்சாதான் இல்லைங்களா? 12வது பதம் 13வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ண மக்கள். हरे कृष्णा प्रभु जी। दिवि सूर्य सहस्रस्य भवेत् युक्तिदा यदि बाह सदृश सास्यत् भासस्तस्य महात्मनः तत्रैकस्थं जगद्गृहस्थनं प्रविभक्तम् अनेकदा अवश्यत्य देवदेवस्य शरीरे पाण्डवस्तथा। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல பாருங்க 12, 13 என்ன சொல்ற பாருங்க. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் இந்த பரமபுருஷ விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். அர்ஜுன ஒரு இடத்துல சொல்றான், சூரியனை 4வது பதம் 4வது அத்தியாயத்துல உன்னத ஞானத்துல சூரிய பகவானை பத்தி பேசும்போது சொல்றான், சாதாரண கண்களை சூரியனை பார்க்க முடியாது, சாதாரண கண்களை சூரியனை பார்க்க முடியாது இல்லைங்களா? அவனே ஒரு இடத்துல வர்ணிக்கிறான். நம்மளாலும் பாருங்க சூரியனை பார்க்க முடியுமா? நம்ம கண்ணுல பார்க்க முடியாது. ஆனா அதே அர்ஜுன, அதே நாமம் இந்த விராட் ரூபத்துல 1000 சூரியன் இருக்கான், அவன் கண்ணுக்கு தெரியுது பகவானுடைய தேஜில. இப்ப அந்த படத்தை பாருங்களேன், எப்படி இருக்கு நிக்கிறாரு பாருங்க. அப்போ அந்த மாதிரி நிக்கும் போது அவர் மேல 1000 சூரியன் தெரியுதான். அப்போ எப்படி அதை பாக்குறான் பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு பகவான் பிரார்த்தனை கொடுத்துருக்காரு பாருங்க அர்ஜுனனுக்கு. அது கேட்கறதுக்கு நமக்கு எவ்வளவு அற்புதம் கொடுத்துருக்காரு பாருங்க. அது கேட்கறதுக்கு நமக்கு அந்த ஞானம் கொடுத்துருக்காரு பாருங்க. இதுதான் பகவானுடைய வைபவம். இதெல்லாம் யாராலும் சாதாரணமா கேட்க முடியாது, உணர முடியாது. பகவானுடைய பக்தர்கள் மாத்திரம் தான் உணர முடியும். ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணாதான் இந்த மாதிரி எல்லாம் உணர முடியும், இல்லைன்னா உணர முடியாது. நிறைய ஜீவராசிகள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க ஊர்ல, நிறைய பேர் போயின்னு வந்துக்கிறாங்க. அவங்களால கேட்கிற அந்த பிரார்த்தனை கிடைக்குதா பாத்தீங்களா? இதுதான் நம்ம ஏதோ ஒரு புண்ணிய காரியம் பண்றதுதான். இப்ப அர்ஜுனன் பாரு 1000 சூரியனை பாக்குற அளவுக்கு பகவானுக்கு அவனுக்கு அந்த பவர் கொடுத்திருக்கிறார். அச்சமயத்தில் இவனுடைய விஸ்வரூபத்தை பற்பல ஆயிரங்களை, அதாவது பிரிந்திருந்த அகிலத்தில் பல்வேறு அக்ஷரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனன் காண முடிந்தது. இங்க ஆரம்பம் தெரியல, முடிவும் தெரியல, மத்தியமும் தெரியல, நிக்கிறார். இப்ப நாமெல்லாம் ஒரு எறும்புன்னு நினைச்சீங்களேன், சின்ன ஒரு கடுகா இருக்கும் நம்ம இருக்குங்க.
அப்போ அங்க ஒரு யானை நின்னா எப்படி இருக்கும் பாருங்க, ஒரு மனுஷன் நின்னா எப்படி இருக்கும் பாருங்க. அப்போ எந்த இடத்துலயுமே வானமே தெரியாது, வானமே தெரியாது, ஃபுல்லா எங்க பார்த்தாலும் அப்படியே அவரே ஆக்கிரமிப்பு பண்ணியிருப்பாரு. அவருடைய கை கால் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு பெருசு பெருசா பெருசு பெருசா தெரியும். அப்ப எப்படி இருக்கும் நமக்கு? அப்ப அர்ஜுனோட மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. இப்படிதான் நிக்கிறார். இத பார்த்துட்டு அவன் அப்படியே என்ன சொல்றதுன்னு தெரியல, அந்த மாதிரி இருக்கு. அப்போ நம்ம மனநிலை எப்படி இருக்கணும் பாருங்க. அர்ஜுனோட மனநிலை நம்ம நிலைதான், நம்மளுடைய நிலையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ பகவான் கிருஷ்ணர் போட்டியிடும் மனப்பான்மையும் கட்டுப்பாட்டாளர் என்றும் உரிமையாளர் ஆவதற்கு முயற்சியை கைவிட வேண்டும். பகவான் கிட்ட நான் என்ற அகந்தை இருக்கக்கூடாது. அவர்கிட்ட உறவாடும் போது, அவர்கிட்ட நண்பராக இருக்கும்போது, அவருடைய பக்தனாக இருக்கும்போது, இல்லைங்களா? அப்போ நாம அவருடைய, அதாவது என்ன சொல்றது பாருங்க, போட்டியிட மனப்பான்மையும் கட்டுப்பாட்டாளர் மற்றும் உரிமையாளர் ஆவதற்கு முயற்சியை கைவிட வேண்டும். அர்ஜுனோட அடிச்சவுடைய பின்பற்றினாலே கருணை தானாக கிட்டும். அர்ஜுனனை ஃபாலோ பண்ணாவே போதும், நம்ம ஆட்டோமேட்டிக்கா நாம எல்லா விதமான ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்கும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது 14வது பதம் பாருங்க, அற்புதமா இருக்கும். பகவான் கிருஷ்ணர் எல்லா உறவின் இருப்பிடமாக இருக்கிறார் இந்த ஸ்லோகம் மூலியமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14வது பதம். हरे कृष्ण प्रभुजी। ततः सविस्मयाविष्टो हृष्टो रोमा धनञ्जयः प्रणम्ये शिरसा देवं कृताञ्जलिरभाषत। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா என்ன சொல்றது பாருங்க, பின்னர் யாப்பினாலும் குழப்பத்தாலும் முழுகிய அர்ஜுனன் தனது உடலின் மகிழ்கூச்சொலியும், அதாவது சிரம் தாழ்ந்து வணங்கும்படி கூப்பிய கரங்களுடன் முழுமுறு கடவுளை பிரார்த்தனை செய்து தொடங்கினான். பகவான பிரார்த்தனை தொடங்கினான். பயந்துட்டான் விராட் ரூபத்தை பார்த்த உடனே. ஏன்னா அதுல சிவபெருமானும் தெரிகிறார், பிரம்மாவும் தெரிகிறார், முருகப்பெருமானும் தெரிகிறார், நாராயண ஸ்வரூபத்துல எல்லா விஷ்ணுவும் தெரிகிறார், விநாயகர் தெரிகிறார், எல்லா தேவர்களையும் பார்க்கிறான், அவங்க ஐஸ்வர்யங்களை பார்க்கிறான். பார்த்தவன எப்படி இருக்கும், எல்லா தெய்வங்களும் ஒன்னா ஒரே இடத்துல பார்க்கிறான், பகவான் கிட்ட பார்க்கிறான். என்ன ஒரு விஷயம் தெரியுங்களா, தான் யாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தன்னையே பார்க்கிறான் விராட் ரூபத்துல. இதுதான் பெரிய பியூட்டி. இங்க பகவான் கிட்ட அந்த அந்த விராட் ரூபத்தை பார்த்துட்டு இருக்கான், அதுக்குள்ளேயே அர்ஜுனையும் பார்க்கறான், பகவானுக்குள்ளே அர்ஜுனன் இருக்கான், நான் இருக்கின்றது அவன் இருக்கிறதே பார்க்கறான். எப்படி இருக்கு பாருங்க. அப்ப நாம இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம் பாருங்க, நாம தான் அவர் தான் நாம், ஆனா நாம இல்ல, நாம கடவுள் இல்லை. அந்த ஸ்தானத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா நம்ம எல்லாமே பகவானுடைய அம்சம் தான். அதுதான் இங்க சொல்ல வர பகவான் இந்த விராட் ரூபம் மூலியமாக நமக்கு அதான் சொல்ல வர. நம்ம எல்லாருமே பகவானுடைய அம்சம் தான், நம்ம செயல்பாடு எப்படி இருக்கணும்ன்றதான் அவர் பாக்குறாரு, இல்லைங்களா? பௌதீக உலகில் எல்லா உறவுகளையும் ஏமாற்றம் தருபவை. இது நல்லா புரிஞ்சுக்கணும். இது ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, நாம பந்தப்பட்ட வாழ்க்கையை வாடும் போது அது பௌதீகம், புலன் இன்பத்திற்காக வாடும்போது அது பௌதீகம், தான் என்ற அகந்தையோடு வாழும்போது பௌதீகம், நான் என்ற அகந்தையோடு வாழும்போது அது பௌதீகம். அப்ப அந்த பௌதீகம் என்ன பண்றோம் பாருங்க, ஆன்மீக உலகில் எல்லா உறவுகளையும் பூர்ணமானவை. அதே ஆன்மீக உலகத்துல இருக்கும் பாத்தீங்கன்னா எல்லாமே பூர்ணமானவை. ஏனெனில் இங்க உள்ள மனிதர்கள் குறைபாடு உள்ளவர்கள், நம்ம எல்லாமே குறைபாடு உள்ளவர்கள் தான். யாருமே அசாத்தியமா சொல்ல, நான் நல்லா ஹை லெவல்ல இருக்கேன், எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றது முடியவே முடியாது. எல்லாருமே பிரச்சனை தான். அங்கு உள்ள மனிதர்கள், ஆன்மீக மனிதர்கள் எல்லாருமே பூர்ணமானவர்கள். அதன் மூலியமா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். 15, 16. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। अर्जुन उवाच पश्यामि देवं सं देवदेह सर्वां सतबुध विशेष संगान् ब्राह्मणम् ईश कमलासनस्तं ऋषिं च सर्वानुरांश च दिव्यान् अनेक बाहुधर वक्त्र नेत्रं पश्यामि त्वं सर्वदे अनन्तरूपं नान्तं न मध्य न पुनस्थितवादिं पश्यामि विश्वेश्वर विश्वरूपा। हरे कृष्णा। 15 என்ன சொல்றாரு பாருங்க. அர்ஜுனன் கூறினார், எனது அன்புக்குரிய இறைவனே பகவான் கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீட்டிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான் மற்றும் பல்வேறு ரிஷிகளும் மற்றும் திவ்யமான நாகங்களும் நான் காண்கிறேன். பகவானுடைய விராட் ரூபத்துல எல்லாரையும் பார்க்கலாம், எல்லா தெய்வங்களையும் பார்க்கலாம், தேவர்களையும் பார்க்கிறோம், எல்லாரையும் பார்க்கிறோம். மகரிஷிகள், பிரம்ம ரிஷிகள், ராஜ ரிஷிகள்,
பிரஜாபதிகள், பெருமுனிகள் எல்லாரையும் பார்க்கறாங்க. 16ல பாருங்க, உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளையும் வயிறுகளையும் வாய்களையும் கண்களையும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியோ நடுவோ முடிவோ. பகவானுடைய விராட் ரூபத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எங்க ஆரம்பிச்சிருக்கு, எங்க முடிவு இருக்கு, எங்க மத்தியம் இருக்கு, எல்லாம் 8 திசையிலும் பகவான் அப்படியே வியாபிச்சிருக்கிறார். 8 திசையிலும் வியாபிச்சிருக்கிறார். அப்ப அவனுக்கு வானமே தெரியல, கம்ப்ளீட்டா வானம் ஃபுல்லா மறைஞ்சிருக்கு. அப்போ அர்ஜுனன் வியப்படையலாம். அர்ஜுனன் அதை பகவான் கிருஷ்ணன் அறிவுரை கொடுக்கிறார். அர்ஜுனோட பிரார்த்தனைகள் இந்த 3 சாராம்சம் மூலியமாக நம்ம ஒரு பரமா பார்த்துன்னு வரோம். ஹரே கிருஷ்ணா. இந்த 15ல என்ன பண்றான்? அர்ஜுனா வியப்படைகிறான். சரிங்களா? 16ல என்றான், அதுதான் அந்த வியப்ப, அந்த பிரதிபலிப்பு கொடுக்கிறான் அர்ஜுனன். சரி, ஓகே. அடுத்த ஸ்லோகம். இது புக்கு வச்சுங்க மாதாஜி. 17, 18, 19, 19 இல்ல 20, 21 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 17, 18, 19. 17ல இருந்து இல்லையா? 17, 18, 19 இல்ல 20, 21. ஹரே கிருஷ்ணா. நித்யநாம் கதீனம் சக்ரீணம் ச தேசோ ராஷிம் சர்வதோ தீப்திமந்தம் பஷ்யாமி த்வாம் துர்நிரீஷ்யம் சமந்தா தீப்தநாலர்கத்யூதம் அப்ரமேயம் त्वम् अक्षरं परमं वेदितव्यं त्वम् अस्य विश्वस्य परं निदानं त्वम् अव्ययः शाश्वतो धर्मगोप्ता सनातनस्त्वं पुरुषो मदो मे अनादिमध्यान्तम् अनन्तवीर्यम् अनन्तपाहुं शशिसूर्यनेत्रं पश्यामि त्वं दीप्तहुताशु वक्त्रं स्वं तेजसां विश्वमिदं तपन्ताम् व्याप्रुदिव्यारितम् अन्तराहि व्याप्तं दैवकेन दिशि स सर्वः दृष्टावात्भूतं रूपमुग्रं दवेतं लोकत्रियं प्रवयति तं महात्मान् अमीहि त्वां सुरसाङ्गोपिशन्ति केचित् पिताः प्राजलयो गृह्णन्ति स्वस्तित्युक्ताव महर्षि सिद्धसङ्गः सुवन्दी त्वां सुतोभिः पुष्कलाभिः. हरे कृष्णा. 17ல சொல்றாரு பாருங்க. இப்ப எல்லாமே இந்த 21 ஸ்லோகம் வரைக்கும் வியப்படைகிறான் அர்ஜுனன். பார்த்து வியப்படைகிறான். என்ன மாதிரி வியப்பு பாருங்க. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினால் போன்ற எல்லா திசைகளும் பிரகாசமாக விளங்கும். உமது உருவத்தை பார்ப்பது கடினமாக உள்ளது என்றான். இருப்பினும் பற்பல மகுடங்களும் கதைகளும் மற்றும் சக்கரங்களையும் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களும் பிரகாசமாக விளங்குகிறது. 17ல ரொம்ப அழகா இங்க விரிவாக்குறான். அந்த பிரார்த்தனை கொடுக்குறான் பகவான் கிட்ட. எப்படிப்பட்ட பிரார்த்தனை பாருங்க. வியப்படைகிறான். அறிய வேண்டுகளை முதன்மையானவர் நீரே, எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பெரியவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தரமாகிய முழு கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம் சொல்றான். அவனுடைய வியப்பு எப்படி பாருங்க. வியப்பு அடைஞ்சி பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டான். 20வது பாகத்துல பாருங்க. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளும் வியாபித்து உள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கர ரூபத்தை கண்டு உலகம் குழம்பி உள்ளது. இங்க இடத்துல ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு பாருங்க. 20ல குழம்பி உள்ளதுன்னு பாக்குறாரு. என்னத்தை குழம்பி இருக்கிறார்? விராட் ரூபத்தை அவர் மட்டும்தான் பாக்குறாரு. இங்க சஞ்சய் அங்க திருதராஷ்டிர ரூம்ல இருந்து பார்த்துட்டு இருக்காரு. இங்க என்னத்தை குழப்பம் அடைஞ்சு பாக்குறாரு அர்ஜுனன்? ஏன்னா அந்த விராட் ரூபத்துல, பகவான் ரூபத்துல இறந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் பார்க்கிறார். அவங்க உள்ளார, பகவானுக்கு உள்ளார பிரம்ம ரிஷி, ராஜ ரிஷி, அசுரர்கள் எல்லாமே பார்க்கிறார். அர்ஜுனன் பார்க்கிறார். பார்த்தது மாத்திரம் இல்லாம அவங்க எல்லாமே இந்த ராஜ ரிஷிகள், பிரம்ம ரிஷிகள்லாம் பாத்தீங்கன்னா, பிரஜாபதிகள்லாம் இந்த விராட் ரூபத்தை பார்த்ததே கிடையாது. பகவான் விராட் ரூபத்தை பார்த்ததே கிடையாது. இதை என்னடா ஒண்ணு வித்தியாசமா, ஒண்ணு பெருசா, இவ்வளவு பெருசா இருக்குன்னு பயந்துகிட்டு எல்லாமே அங்கங்க குழம்பி போய் நிக்கிறாங்க. அங்கங்க ஓடுறாங்க. சாமியார் எல்லாம் ஓடுறாங்க ஒரு பக்கமா பயந்துகிட்டு.
அசுரர்கள் கைகால நடுங்குது அவங்களுக்கு இந்த விராட் ரூபத்தை பார்த்த உடனே. ஆனா அர்ஜுனன் பாருங்க அதை வர்ணிக்கிறான் பாருங்க, வியப்படைகிறான் பாருங்க. அப்ப அவர் எந்த அளவுக்கு அவனுக்கு பவர் கொடுத்துருக்காரு பாருங்க. ஏன் அன்பு, பகவான் கிட்ட அன்பு, நண்பன், அனனிய பக்தியில இருக்கான் பகவான் கிட்ட. அவன் பொறாமை கிடையாது, நம்பிக்கையோட பகவானை பிரார்த்தனை பண்றான். அப்ப எல்லாருக்குமே அதுதான். ஏன்னா அர்ஜுனுடைய அடிச்சுவடை நாம பின்பற்றினாவே போதும், நமக்கும் அதே கதிதான். ரொம்ப அழகா கொடுப்பார் பகவான் நமக்கு, இல்லைங்களா? இதான் அவங்க சொல்றான், எல்லாமே குழம்பி இருக்கிறாங்க, உலகம் குழம்பி உள்ளதுன்றான். ஏன்னா அவருடைய ரூபத்துல பார்த்த உடனே அங்க நடக்கிறது ஒருத்தர் சாமியார் ஓடுறாங்க, பிரஜாபதி எல்லாம் ஓடுறாங்க பயந்துகிட்டு, அந்த ரூபத்தை பார்த்ததே கிடையாது. தேவர்களும் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உண்மையில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கருதியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். எல்லாமே இந்த எல்லா உலகங்களும், அண்ட சராசரம் உள்ள எல்லா உலகங்களையும் ஒரே இடத்துல பார்க்கணும்னா எப்படி இருக்கும் பாருங்க அர்ஜுனோட. ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்தலாம். என்ன கண்ணோட்டம் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம படிச்சது என்னென்ன அப்படின்னா, ஆரம்பம் முதல் முடிவு வரை 15வது அத்தியாயத்துல நம்ம 15வது ஸ்லோகத்துல பார்த்தோம். 16வது ஸ்லோகத்துல நபர் எப்படி சொல்றாரு பாருங்க, எல்லையற்றவர், பிரகாசமான ஜோதி 17வது ஸ்லோகத்துல பார்த்தோம். 18ல பாத்தீங்கன்னா புருஷோத்தரமனார பார்த்தோம், இல்லைங்களா? 19வது பாத்தீங்கன்னா அளவற்ற வைபவங்களை பார்த்தோம். 20ல மூவுலகிலும் பரவி உள்ளதுன்றான் 20வது ஸ்லோகத்துல. 21வது ஸ்லோகத்துல அச்சமும் அடிபணிதும் சொல்றான். எங்கே எல்லா தேவர்களும் அச்சம் அடிபணிந்து பகவான் கிட்ட சரணாகதி அடைந்து பிரார்த்தனை பண்றாங்க. இதையும் பார்த்தோம், இல்லைங்களா? அப்போ வாழ்க்கையில நம்ம இன்னும் தெரிஞ்சு வியக்கத்தக்கவற்றை அவற்றை வியக்க வைக்கும் தன்மைக்காக மட்டுமின்றி அவை பகவானின் விஸ்வரூபத்தில் இடம்பெற்றிருப்பதாகவும் புகழ்வோம் அப்படின்னு. பகவானுடைய வைபவத்தையும் சரி, அவருடைய லீலையும் சரி, அவருடைய உபநேசங்களும் சரி, வேதங்களும் சரி. வேதங்கள் யாரும் நம்ம சொல்லுவோம், எத்தனை வேதங்கள் யார் சொல்லுவோம்? வேதம் வந்து சொல்ல போனாவே கருட பகவான் தான் சொல்லுவோம். ஏன்னா எல்லா கோவிலையும் பார்த்தா, நாராயணன் கோவிலத்துல பாத்தீங்கன்னா எழுத்தாப்புல கருட பகவான் உட்கார்ந்துட்டு இருப்பார். ஏன்னா வேதமே கருடன் தான், கருடன் தான் வேதம். அப்படி எல்லாருடைய ஜீவராசியும் எல்லா வித தெய்வங்களும் பகவானுடைய ரூபத்துல அவன் பார்க்கும்போது அவனுக்கு எப்படி இருக்கும் பாருங்க, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 23, 24 என்ன சொல்ல வர பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण। रूपम महद्देह बहुवक्त्र नेत्रम महाबाहो बहुरूपादम बहुत्र दंष्ट्राकरालं दृष्टावलोकः प्रवयति तस्य तातहं नभः स्पृशु दीप्तम् अनेकवर्णं व्यात्याताननं दीप्तविशालनेत्रं दृष्टा विहित्वां प्रवयाति दान्तरात्मा त्रितिं नं विन्दामि क्षमं சவிஷ்ணு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல 23, 24 என்ன சொல்றா பாருங்க, வலிமையான பயங்கள் உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், அதாவது வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்களும் உள்பட உலகில் அனைவரும் குழம்பி உள்ள அவர்களைப் போல நானும் குழம்பி உள்ளேன். அவரோட விராட் ரூபத்துல எல்லாரையும் பாக்குறான், எல்லா ரிஷிகளையும் பாக்குறான், எல்லா தேவர்களையும் பாக்குறான், எல்லா கடவுளையும் பாக்குறான். எல்லாமே குழப்பம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன் இந்த ரூபத்தை காட்டுறார் பகவான்? ஏன் இந்த ரூபத்தை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே? எல்லாமே குழம்பி போயிருக்கிறாங்க. ஏன்னா இவனும் குழம்பி இருக்கிறான். எங்கும் நிறைந்த விஷ்ணுவை அதாவது வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள் நிறைந்த வாளிகள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடைய உண்மை நான் காணும் பொழுது எனது மனம் பயத்தினால் குழம்புகிறது. எனது மனதின் சமநிலையை தக்க வைக்க இனிமேல் என்னால் இயலாது. ஏன்னா பயந்துட்டான். பயந்துட்டு அப்படியே மயிரெல்லாம் முடியெல்லாம் அப்படியே நெட்டு நிக்குது. அவனுக்கு கண்கள் இருந்து தண்ணியா வருது. அழறான் பகவான். அழறான்னு சொல்றதோட அது ஒரு ஆனந்தத்துல வர்றது. கைகள்லாம் நடுங்க ஆரம்பிச்சது அவனுக்கு. எல்லாருக்குமே அப்படித்தானே, இல்லைங்களா? சாதாரணமா ஒரு வித்தியாசமா ஏதோ ஒரு உருவம் தெரியுதுன்னு நாம என்ன நினைப்போம்? ஏதோ ஒரு தூய அது ஒரு துஷ்ட ஆத்மான்னு நினைப்போம். துஷ்ட ஆத்மா வந்து நிக்குதுடா அப்படின்னு பயம் நமக்கு இருக்கும் இல்லையா? அப்படி அது விராட் ரூபத்துல எல்லாத்தையும் பாக்குறான், பூர்ணதையும் பாக்குறான், தேவையில்லாத விஷயங்கள்லாம் பாக்குறான். ஏன்னா ரூபத்துல எல்லாமே இருக்கு அவருடைய ரூபத்துல. 26, 27, 28 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
अमीचन्त्वा दृष्ट्रास्य पुत्रः सर्वे सहैव वावं निबला संगया भीष्मो द्रोणः सुतपुत्रसादसौ सहस्मदीतियैरभियोधमुख्यया वक्त्राणि ते त्वरमाणस्य विशन्ति रागलाना भयानकानि केचित् विलग्ना दशनान्तरेषु दं द्रक्ष्यन्ते सूर्णितैरुत्तममङ्गया हरे कृष्णा மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க. இங்க என்ன சொல்றா பாருங்க, 26, 27 பாருங்க. தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராசரின் எல்லா புத்திரர்களும் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது அதாவது அவருடைய சேனையில் உள்ளவங்களை முக்கிய வீரர்கள் உம்முடைய வாயுக்குள் விரைந்து நுழைகின்றனர். அவர்களை சிலர் உமது பற்களிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கிறேன். அர்ஜுனுடைய கூட இருக்கிற அவங்க நண்பர்களும் சரி, அவங்க படை தளபதிகளும் சரி, படையோட வீரர்களும் சரி, அவங்களும் பகவானுடைய வாய்க்குள்ள பல்களை நசுக்கப்படுவதையும் பார்க்கிறார். அதே மாதிரி திருதராஷ்டிரோட எழுத்தாப்புல உள்ளவன் திருதராஷ்டிர புத்தர்கள் 100 புதல்களுமே அங்க பகவானுக்குள்ள வாய்க்குள்ள போறாங்க. பீஷ்மர் போறார், துரோணாச்சாரியார் போறார், கர்ணன் போறாங்க, தகுனி போறான், எல்லாமே உள்ள போறாங்க. இப்ப இதுல என்ன நடக்குது பாருங்களேன். இப்போ நம்ம இந்த விஸ்வரூபம் இன்னும் சண்டையே ஆரம்பிக்கல. இவங்க இந்த சண்டையே இன்னும் போட ஆரம்பிக்கிறது முன்னாடியே அவருடைய ரூபத்துல பகவான் எல்லாமே இறக்குறதையே அர்ஜுனன் பார்க்கறான். விராட் ரூபத்துல பகவான் வாய்க்குள்ள போறதையும் பார்க்கறான். அப்ப எதிர்காலத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டார். இது வரைக்கும் இறந்த காலத்தை பார்த்தார், நிகழ்காலத்தை பார்த்தார், ரிஷிகள்லாம் ஓடுறத பார்த்தார் நிகழ்காலத்துல. இப்போ எதிர்காலத்தை பகவான் காட்ட ஆரம்பிச்சிட்டார். அப்ப எவ்வளவு அற்புதமான ஒரு பாருங்க, நிலக்கண்ணாடி மாதிரி நம்மளுடைய எல்லாருடைய வைபவத்தையும் காட்ட ஆரம்பிச்சிட்டார். 28 பாருங்க, நதிகளும் பல்வேறு அலைகளை கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாய்க்குள் நுழைகின்றனர். எல்லா ஜீவராசிகளுமே இறக்கும் தருவாயில் உள்ள ஜீவராசிகளும் பகவானுடைய வாய்க்குள்ள போறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவருடைய படையில உள்ளவங்களும் போறாங்க, அவருடைய படையில உள்ளவங்க எல்லாருக்குமே அதர்மவாதிகளும் சரி எல்லாருமே உள்ள போறாங்க. இதையும் பார்க்கறான். எதிர்காலத்தை ரொம்ப அழகா பார்த்துட்டு இருக்கான் இல்லைங்களா? இது வரைக்கும் நம்ம ரொம்ப அற்புதமா படிச்சோம். இனி 32 இருந்து பகவான் என்ன சொல்ல வர்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 32வது பதம். भगवानुवाच कालो अस्मि लोकक्षयाग्रित् प्रवृत्तो लोकान् समहर्तुम् इता प्रवृत्तः रुदे अभि त्वां न भविष्यन्ति सर्वे य अवस्थिताः प्रत्येनिकेषु योधः हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. 32 பாருங்க, புருஷோத்தமமான முழுமுழுக்களை கூறினார். காலமும் நான் உலகங்களை அழிப்பவற்றையும் மிக பெரியவன் எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, அதாவது பாண்டவர்களை தவிர இருதரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார்கள். ஏன்னா அந்த காலத்துல அவரு இந்த வார் நடக்கும் போது கோடான கோடி பேர் இறந்தாங்க, நிறைய பேர். ஏன்னா அந்த அளவுக்கு அதர்மம் ஆயிப்போச்சு, அதனாலதான் எல்லாருமே அழிக்கப்படுறாங்க இல்லைங்களா? ஒரு விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திரௌபதியை மானவங்கப்படுத்தினானுங்க. அந்த சேலையெல்லாம் உருவுறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணானுங்க, துரியோதனம் பண்ணான். இதை பார்த்த பிறகு மக்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுல உள்ள பெண்களையும் பக்கத்து வீட்டு பெண்களையும் எல்லா பெண்களையுமே அதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்ப அதர்மம் எல்லாமே போயிடுச்சு. பகவானும் சரி அர்ஜுனும் சரி அப்படியே பிரமிச்சு போய் நிக்கிறாங்க. ஒரு முக்கியமான உள்ளவன் அந்த செயல்பாடு பண்ணும்போது அப்ப மக்களும் அதனை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்ப அந்த அளவுக்கு அங்க அதர்மம் ஆயிப்போச்சு. அதான் பகவான் சொல்றாரு 32 என்ன சொல்றாரு, காலமும் நான் என்றார், முன்னேறுதலும் சொல்றாரு 32வது பதத்துல இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 33 என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 33. हरे कृष्णा. तस्मात् त्वम् उद्दिष्ट येषु लभस्व जित्वा शत्रून् भुङ्क्ष्व राज्यं संवृत् मया वदे निहता पूर्वमेव निमित्तमात्रं भव सव्यसाची. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்றாரு, நீ கருவியாக செயல்படு. பகவானுடைய அட்வைஸ் கொடுக்குறார். என்ன உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு பாருங்க. எனவே எழுந்து போரிட தயாராகு, உமது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாய். உன்னுடைய கடமையை நீ செய்கின்ற.
எனது ஏற்பாட்டால் இவர் அனைவருமே ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே போரில் நீ ஒரு கருவியாக மட்டுமே செயல்படுவாயாக. இப்ப அர்ஜுனனுக்கு அந்த போதனை கொடுக்கிறார். நீ உன்னுடைய கடமையை செய், அதுதான் உன்னுடைய தர்மம்ன்றார். அதை செய்யாம நான் காந்திபுரத்தை தூக்கி போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்னு கேட்கிறார். எவ்வளவு பக்குவப்படுத்துறாரு பாருங்க பகவான். நம்மளையும் பக்குவப்படுத்துறாரு. எப்படி படுத்துறார்? வேத சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணுங்க, உங்க கடமையை நீங்க சரிவர பண்ணுங்க, உனக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யம் நான் கொடுக்குறேன், உன்னை வழி நடத்துறேன்ற. நீ பௌதிகத்துல போனா நான் விலைக்குதான் நிற்பேன், நீ பௌதிகத்துல போய் போனீங்கன்னா நான் விலைக்குதான் நின்று பார்த்துன்னு தான் இருப்பேன், சாட்சியா தான் பார்த்துட்டு இருப்பேன். அப்ப நம்ம எப்படி எந்த நிலையில இருக்கணும் பாருங்க. பகவான் நிறைய அட்வைஸ் கொடுக்குறாரு. அவர் நமது திட்டமும் கடவுளின் திட்டமும் ஒத்து போகும்போது பாத்தீங்கன்னா நாம வெற்றி கண்டிப்பாக நம்ம கிட்ட. அதே பகவானுடைய திட்டமும் நம்ம திட்டமும் எதிர்மறையாக இருந்தனால் நாம கண்டிப்பாக வீழ்ச்சியடையும் இல்லைங்களா? அப்ப நம்மளுடைய குறிக்கோள் என்ன? வேத சாஸ்திரங்களும் சரி, நம்மளுடைய செயலும் ஒன்னா இருக்கணும். அப்பதான் நாம பூரணம் அடைய முடியும், அதி உத்தம நிலையை நாம் அடைய முடியும். அப்ப நம்ம பௌதிகத்துல இருந்தோம்னா நாம கருமிகள் தான், கொஞ்சம் கடினமான செயல் தான். 6வது அத்தியாயத்துல 33ல கேட்கறால அர்ஜுனன், 34ல பகவான் 35ல கொடுக்கிறார், விளக்கம் கொடுக்கிறார். கண்டிப்பா அர்ஜுனா, காற்றை கூட குடியில் அடைக்க முடியுது உன்னால, ஆனா மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல, கடினம் தான். ஆனா அதே முயற்சி பண்ணினா கண்டிப்பா சாத்தியப்படுன்ற. பற்றற்ற தன்மை நீ செயல்பட்டினா சாத்தியப்படுன்ற 35ல சொல்றாரு இல்லையா 6வது அத்தியாயத்துல. அது போலதான் முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணதான் சாத்தியப்படும். அப்ப பகவானோட திட்டமும் நம்மளுடைய திட்டமும் கரெக்டா இருக்கும். திட்டம்னா நம்மளுடைய செயல் தான். ஹரே கிருஷ்ணா. 34, 35 மக்கள். ஹரே கிருஷ்ணா. ஆஹா, பாகவதம் கிளாஸ் ஓடிடுறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது படிக்கிறீங்களா? விருப்பம் இருக்கவங்க? हरे कृष्णा प्रभु जी. माताजी क्लास पारुंग माताजी. भीष्मं जयत्रतं च कर्णं तथा ज्ञानवियोत वीरान् मया हतां सत्वं जहिमा व्यदिष्ट युत्यस्य चेतसि रणे हद्वनान्. संजय उवाच यदा श्रुत्वा वसन्न केशवस्य कृताञ्जलिर्वेवमान कीर्ति नमस्कृत्वा भूय एव कृष्णं कदम வீத பிரணம்ய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லா படிச்சீங்க. இதுல 34ல சொல்றாரு பாருங்க, துரோணர், பீஷ்மர், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவருமே ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுமன போரிடுவாயாக, உமது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய் என்றார். ஏற்கனவே பார்த்துட்டான், எல்லாம் இறந்து போனதை பார்த்துட்டான். எதிர்காலத்துல நடக்க போற விஷயங்கள்லாம் 33லயே சொல்லிட்டார் பகவான். அதாவது 29, 28லயே பார்த்துட்டான். 33ல பகவான் சொல்லிட்டார் நீ வெறுமன போரிடுன்னு சொல்றார். 34லயும் அதே கண்டினியூ பண்றார். 35ல சொல்றாரு பாருங்க, திருதராஷ்டிரனும் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுறு கடவுளிடமிருந்து இத்தகைய உரையாடலை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தாழ்ந்த வண்ணம் அவன் பகவான் கிருஷ்ணன் பின்வருமாறு கூற தொடங்கினான். இப்ப சஞ்சயன் திருதராஷ்டிரர் சொல்றான். அப்ப திருதராஷ்டிரோட மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் கொல்லப்படுறத பார்த்து சொல்றானே, சஞ்சயன் சொல்றானே அப்படின்னு. ஏன்னா அவர் பிள்ளைகள் கொல்லப்படுவதை ஆல்ரெடி விராட் ரூபம் மூலியமாக சஞ்சயன் பார்த்துட்டான். இப்ப சஞ்சயன் பார்த்து உண்மை அங்க நடக்கிற விஷயம் திருதராஷ்டிரர் சொல்லணும் இல்லையா? அது சொன்ன ஒண்ணு அவன் மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. முதல் அத்தியாயத்துல திருதராஷ்டிர மனநிலை குழப்பம் இருந்து, தான் என்ற அகந்து இருந்தது, தற்பெருமையாக நடந்து கொண்டா, இதுல நம்ம பார்த்தோம். இப்ப இந்த இடத்துல பாருங்க, வந்ததே நாராயண ஸ்வரூபத்துல வந்திருக்கிறார், பகவான் வந்திருக்கிறார் தெரிஞ்ச உடனே, எல்லாமே இறக்கப்படுறதையும் தெரிஞ்ச உடனே, அப்ப அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. அந்த வாழ்நாளிலேயே திருதராஷ்டிரன் அனுபவிக்கிறான். 100 புதல்வர்கள் இருக்காங்களே, எல்லாருமே கொல்லப்படுறாங்களே. அப்போ ஒரு பெத்தவனு கூட எப்படி இருக்கும் பாருங்க மனநிலை. அப்ப நம்ம எந்த அளவுக்கு பாவம் பண்ணிருக்கோம் உணர்றான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. பாப்போமா மாதாஜி? 36, 37, 38 மாதாஜி. हरे कृष्ण. स्थानो ऋषिकेश तव परिकृत्या जगद्ब्रह्मोषयत्यनुरज्यते चेत् रक्षांसि विदानि दुष्त्रवन्ति सर्वे नमस्यन्ति स सिद्धसङ्गः. कस्माच्च तेन नमरेत्र महात्मन्
करीसयो ब्रह्मण अप्यादिकर्तरे अनंत देवेषु जगन्निवास त्वम् अक्षरं सदत् सदत् परं यत् यत् त्वामादिदेवः पुरुष पुराणः त्वमस्य विश्वस्य परं निदानं वेदासि वेद्यं च परं सताम दिव्या तदं विश्वमनन्तरूपः। हरे कृष्ण। அர்ஜுனன் கூறினார், அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்களும் மரியாதையுடன் உம்மை வணங்கும். அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றன. இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. 36வது பாத்துல இங்க சொல்லப்படுறாங்க. எல்லாம் அசுரர்கள்லாம் பயப்படுறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ரூபத்தை பார்த்ததே இல்லையே, இல்லைங்களா? ஏன்னா இங்க இரணிகசிபு பாத்தீங்கன்னா பிரகலாத மகாராஜா கிட்ட கேட்கிறான், தன் மகன் கிட்ட, எங்கெல்லாம் இருக்கிறாரு, இங்கெல்லாம் இருக்கிறாரா, அங்கெல்லாம் இருக்கிறாரா, இங்க இருக்கிறான், இந்த தூண்ல இருப்பானான்னு கேட்க, தூண்லயும் இருப்பான், துரும்புலயும் இருப்பான், நீ உன்னுகிட்டே இருக்கிறான், என்கிட்டயும் இருக்கிறான், எல்லாரும் இருக்கிறான். அவன் மனோபாவத்துக்கு தகுந்த மாதிரிதான் பகவான் காட்சி கொடுப்பாருன்றான். உடனே தூணை உடைக்கலாம், தூணை உடைச்சா பகவான் எழுந்து வர்றாரு, வந்து விராட் ரூபம் அந்த ரூபத்தை காட்டுறாரு. ஏன்னா அந்த மாதிரி வரம் வாங்கி வந்திருக்கான் இரணிகசிபு. அந்த வரத்துக்கு ஏத்த மாதிரி பகவான் அவதாரம் கொடுக்கிறார். முகம் பார்த்தீங்கன்னா சிங்க வடிவம், கை காலெல்லாம் நார்மல் கை. அந்த அது ஆயத்தாலையும் கொல்லக்கூடாது அவனை. அந்த நகத்துக்கு உயிர் கிடையாது. அவன் வரம் வாங்கந்து ஒரு உயிருடன் நான் உயிருள்ள கூட நான் இறக்கக்கூடாது, ஆயுதத்தாலையும் இறக்கக்கூடாதுன்றான். அப்போ இந்த நகத்துக்கு உயிர் கிடையாது, ஆனாலும் அந்த நகம் வளரும். இல்லைங்களா? எவ்வளவு அற்புதமா பண்ணிருக்காரு. நகத்தாலேயே அவனை கிழிக்கிறார் பகவான். சோ அந்த மாதிரி அசுரர்கள்லாம் பயப்படுறாங்க. அங்க எப்படி அங்க அந்த இரணிகசிபு பயந்தானோ அது மாதிரி இங்க பயந்துட்டு ஓடுறாங்க, அங்க இங்க ஓடுறாங்க. எல்லாருமே வணக்கம் தெரிவிச்சு ஓடுறாங்க, மரியாதை பண்றாங்க. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர், எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? அர்ஜுனன் கேட்கிறான் பாருங்க. எல்லையற்றவரே, தேவர்கள் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவரே, எல்லா காரணங்களுக்கு காரணம் இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். 37வது பாத்துல அர்ஜுன பயங்கரமா வர்ணிக்கிறான் பகவானை. எப்படிப்பட்ட வர்ணிக்கிறான் பாருங்க. அந்த பகவானுடைய விராட் ரூபத்தை பார்த்துட்டு அது அந்த அதோட இதை பார்த்த உடனே அசந்து போய் நின்று அப்படியே அவனை அறியாமையே வர்ணிச்சிருக்கிறான். நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே, பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே, எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றமே, முழுவதும் தாங்கள் வியாபித்துள்ளனர். அது பரவியுள்ளேன். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா 37ல பகவானை வர்ணிக்கலாம். இதே அர்ஜுனன் 4வது அத்தியாயத்துல பகவான் அதாவது இந்த கீதையை நான் உனக்கு முன்னாடியே நான் சூரிய பகவானுக்கு உபதேசம் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு பகவான். ஆனா அப்ப அவன் என்ன சொன்னா, சமகாலத்துல பிறந்த நாம் 2 பேருமே நீங்க எப்படி முன்னாடி சூரிய பகவானுக்கு சொல்லியிருப்பேன்னு அவன் கேட்கிறான். இதே அர்ஜுனன் இந்த 11வது பாதத்துல 37வது பாதத்துல இப்படி சொல்றான். என்ன சொல்றான் பாருங்க. மகாத்மாவே, பிரம்மாவிட சிறந்தவரே அப்படின்றான். பிரம்மாவிட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர்ன்றான். அப்போ இந்த 10 அத்தியாயம் அவனுக்கு தேவைப்பட்டது. அப்ப நமக்கு என்னன்னு பாருங்க. அப்ப மரியாதை கலந்த வணக்கங்களை நான் உனக்கு செலுத்தக்கூடாது. அவர்கள் எல்லாம் ஏன் செலுத்தக்கூடாதுன்னு கேட்கிறான், கொஸ்டின் கேட்கிறான். அப்ப ஏன் எல்லாருமே அந்த மாதிரி இருக்காங்க? ஏன் பீஷ்மர் இப்படி இருக்கிறான்? ஏன் துரோணாச்சாரியர் இப்படி இருக்கிறாரு? எல்லாம் ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு அவன் கொஸ்டின் கேட்கிறான். எல்லாமே அவங்க கர்ம வினைகள் தான், இல்லைங்களா? அவங்க செய்யற அவங்களோட மனோபாவத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க போறாங்க. அந்த மனோபாவத்தை வேதங்கள் மூலியமா கொண்டு போயிருந்தாங்கன்னா எல்லாமே முக்தி அடைவாங்க, இல்லைங்களா? தேவர்கள் தேவனான அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களும் காரணம் இந்த ஜனத்தோற்றத்துக்கு அப்பாற்பட்டவர். அதே மாதிரி பாருங்க 38ல பாருங்க, நீரே ஆதிதேவர், புருஷர், மிக பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதிக குணங்கள், நமக்கு எல்லாமே பௌதிக குணங்கள் இருக்கு. என்ன, சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்க்கணும், சமுதாயத்துல மேன்மை அடையணும், இதெல்லாம் பௌதிக குணங்கள் தான். ஆனா அதுலயும் நம்ம பற்றற்ற இருக்கும் போதுதான் நாமும் உண்மையான துறவு வாழ்க்கை ஆகும், இல்லைங்களா? அப்ப பௌதிக குணம் அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே, எல்லையற்ற ரூபமே,
பிரபஞ்ச தோற்றமே முழுவதும் நீங்கள் பரவி. சரி, 41, 42 மாதாஜி. हरे कृष्णा हरे कृष्णा सखेति मत्व प्रसवं यत् उक्तं हे कृष्ण हे यादव हे सखेति अजानता महिमानं तवेतं मया प्रमादात् प्रणयेन वापि यत्सावहासरद्धम् असत्कृतो असि विहारश्च यासना भोजनेषु एकाद अपाप्य यच्छुद तत्समक्षं तत्क्षामये त्वाम् अहम् अब्रमेयम्. ஹரே கிருஷ்ணா. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா நண்பன் என்றெல்லாம் உண்மை அகந்தையோடு அழைத்து. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவரை முதல்ல உறவினர் தானே, பகவானுக்கும் அர்ஜுனுக்குள்ள உறவு, ஒரு உறவினர், அதுக்கப்புறம் நண்பன், அப்புறம் குரு, இப்ப பகவான். அதை ரொம்ப ஃபீல் பண்றான். அப்போ அவரை பிடிச்சி சொக்கா பூச்சி இழுக்கிறது, அவரோட வேட்டியை பூச்சி இழுக்கிறது. நண்பர்கள் அப்படித்தானே இருப்பாங்க, நல்ல ஜாலியா உட்காந்து அவருடைய படுக்கறையில உட்காந்து கரெக்டா பண்றது, இந்த மாதிரிலாம் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் நினைச்சு இப்ப வருத்தப்படுறான் அர்ஜுனன். எல்லாருக்கும் உள்ள மனநிலை தானே, இல்லைங்களா? இதிலும் பிரேமத்திலும் நான் செய்ததை அனைத்துமே தயவு செய்து என்னை மன்னிக்கவும்ன்றான், பிரார்த்தனை பண்றான் பகவானுக்கு. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்திருந்த உணவு அருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவோ சில சமயங்களில் நண்பர்கள் மத்தியிலும் அவமரியாதை செய்து உள்ளேன். குணங்களுக்கு குற்றங்களுக்கு தயவு செய்து என்னை மன்னிப்பாயாக என்றான். எவ்வளவு அழகா பிரார்த்தனை பண்றான் பாருங்க, மன்னிப்பு கேட்கலாம் பகவான் கிட்ட, இல்லைங்களா? சரி, 45வது படம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. कृष्णा प्रभु जी अतृष्ट पूर्वं ऋषिदो अस्मि दृष्टा वा पयेन च प्रवयति तं मनो मे तत् दर्शय देवरूपं प्रसीद देवीश जगन्निवासा. हरे कृष्णा. கிருஷ்ணா, இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகிறது. எனது ரூபத்தை பார்க்கவே இல்லை, மகிழ்ச்சி அடைகிறேன்றான். ஆனா அதே சமயத்துல பயத்திலும் குழம்பி இருக்கிறான். எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, ஏன் என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டு அருள் புரிவான. வச்சாம் பாருங்க பகவானுக்கு, சூப்பரா சொல்றான் பாருங்க. இன்னும் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கான் பகவான் கிட்ட. என்ன சொல்றாரு? தெய்வீகமான ரூபத்தை காட்ட. தெய்வீகான ரூபம் என்னது? பகவானுடைய பரமாத்மா ரூபம். ரொம்ப அழகா காட்சி கொடுப்பார் பகவான். அவர் தான் நம் இதயத்தில் இருக்கிறார், அந்த ரூபத்தில் தான் இருக்காரு. பரமாத்மா ரூபத்தை பார்க்கணும், 4 கை சொரூபத்துல பார்க்கணும் ஆசைப்படுறான் அர்ஜுன். பார்ப்போமா? இந்த ரூபத்தில் தான் பகவான் எல்லா ஜீவராசிரியத்திலும் இந்த ரூபத்தில் தான் அழகான காட்சி கொடுப்பார், பரமாத்மா ரூபத்தில். நம்மளை இங்கிருந்து கூட்டும் போறது இந்த ரூபத்துல அவர் கூட்டும் போவார். நம்ம வைகுந்தம் போறோம்னா இந்த ரூபத்தை தான் வருவார் பகவான், நம்மளதான் கூட்டும் போவார், அவரே வருவார். பார்ப்போமா? 46, 48, 49 மாதாஜி. हरे कृष्णा. हरे क्रीडीनां कदीनां चक्रहस्तं इच्छामि तं दृष्टुम् अहं तथैव दीनेव रूपेण सदुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते. मया श्री भगवानुवाच मया प्रसन्नेन तवार्जुनेदं रूपं परं दर्शितम् आत्मयोगात् तेजोमयं विश्वानन्त आत्यं यन्मे त्वत् अन्येन न दृष्टपूर्वम्. हरे हरे कृष्णा. न वेद यज्ञात् ययैर्नैर्नादानैर्न चक्रायिभिर्न तयोभिरुक्रयः एवं रूपं शक्य अहं निर्लोके दृष्टुं त्वत् अन्येन गुरु प्रवीरा. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. 49 படிச்சிட்டீங்களா? हरे कृष्णा. 49 படிக்கணும். हरे कृष्णा. हरे कृष्णा. माते व्यतामासं विमूढ भावो दृष्टावरूपं घोरं इतृङ्गममेदं व्याभेदभि प्रीतिमानः पुनस्त्वं तदेवं मे रूपम् इदं प्रपश्य. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. 47 வேண்டாம், சரி படிச்சுட்டீங்க, கொடுங்க. இங்க என்ன சொல்றாரு பாருங்க. விஸ்வரூபமே, 1000 கரங்கள் இறைவனே,
தலையில் மகுடத்துடன் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடன் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகிறேன். உம்மை அந்த ரூபத்தில் நான் காண பேராவல் கொண்டு உள்ளேன்றான். பரமாத்மா ரூபத்துல பார்க்கறதுக்கு 44, 43லயே அங்க அடிக்கோல் நடிச்சிட்டான். இங்க பகவான் 46ல சொல்லிட்டான். 48ல பாருங்க, குருவம்ச வீரர்களின் சிறந்தவனே உனது எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாருமே கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ யாகங்கள் செய்வதாலோ தானங்களை புண்ணிய செயல்களாலோ கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது இயலாது. ஏன்னா 47 நம்ம ஸ்லோகம் இல்ல, அது பகவான் அவன் இது வரைக்கும் 46 வரைக்கும் அவன் பிரார்த்தனை பண்ணி அவங்க கொஸ்டின் வைக்கிறார். 47ல பகவான் பேச ஆரம்பிச்சார். 48ஓட இதுதான் என்ன சொல்றாரு பாருங்க, குருவம்ச வீரர்களை சிறந்தவனே எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு மின் யாருமே கண்டதில்லை என்றார். அதுதான் ஏன் பாத்தீங்கன்னா சத்தியுகத்துல எல்லாருமே கசிப முனிவர் இருக்கிறாரு, விஸ்வாமுத்திரர் இருக்காரு, பிருகு இருக்கிறாரு, பரத்வாஜர் இருக்காரு. இவங்க எல்லாம் போனா பெருமுனிகள், இவங்க எல்லாம் போய் தவம் இருக்க போனாங்கன்னா 2000 வருஷம் 3000 வருஷம் 10,000 வருஷம் 50,000 வருஷம் போய் தவம் இருப்பாங்க. ஆனால் அப்பவும் பகவான் ரூபத்தை உணர முடியாது. கடினமான செயல் அது. அதான் பகவான் சொல்றார், யாகங்களோ தானங்களோ புண்ணிய காரியங்களோ செஞ்சாங்களோ இந்த ரூபத்தை கண்டு காண முடியாதுன்ற அப்படிப்பட்ட ஒரு ரூபத்துல பகவான் காட்சி கொடுக்கிறார் அர்ஜுனனுக்கு. நமக்கு கொடுக்கிறார், காட்சி கொடுக்கிறார். இந்த ஸ்லோகம் மூலியமாக நமக்கு காட்சி கொடுக்கிறார். இதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பி உள்ளாய். இனி அது முடிவு. என் பக்தன் எல்லா குழப்பங்களிலிருந்து விடுபடுவாயாக. அமைதிய மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். விராட் ரூபத்திலிருந்து வெளியே வரார். 50ல பாருங்க, ரொம்ப அழகா காட்சி கொடுக்கிறார் பாருங்க. இப்ப சஞ்சய் பார்த்துட்டு திருதாஸ்திரிட்ட சொல்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 50வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யத் அர்ஜுனம் வாசதேவஸ்ய ததோக்த்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷயம் ஆசபூயः ஆஸ்வாசயாம் ஆசத பீடயேனம் பூத்வா புனः சம்யவபூர் மகாத்மா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. திருதாஸ்திரம் சஞ்சயன் கூறினார், புருஷோத்தரமான முழுமுழுக்களாக கூறினார். அர்ஜுனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்கள் உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடன் உருவையும் கண்டு அச்சமுற்று இருந்த அர்ஜுனன் உற்சாகப்படுத்தினார். இப்ப 4 கை சொரூபத்துல பகவான் பரமாத்மா ரூபத்துல காட்சி கொடுக்கிறார். ஒரு செயல கதம், ஒரு செயல கடம், சங்கு சக்கரத்தோட பகவான் காட்சி கொடுக்கிறார். ஒரு கையில தாமரை பூட அழகா இருக்கும், ஒரு கையில கதம் இருக்கும், ஒரு கையில பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரத்தோட 4 கை சொரூபத்துல பகவான் காட்சி கொடுக்கிறார் பரமாத்மா ரூபத்துல. அதை சஞ்சயன் பார்த்துட்டு திருதாஸ்திர கிட்ட சொல்றான், அவன் எவ்வளவு புண்ணியவான் பாருங்க, அர்ஜுனோட புண்ணியவானா இருக்கான். ஏன்னா அவனை பத்தி எல்லாம் 2வது அத்தியாயத்துல வாங்க, 2வது அத்தியாயம் 2வது லெவலுக்கு வாங்க. சஞ்சயன் யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அர்ஜுனனை இங்க நேரடியா பாக்குறத அங்க சஞ்சயன் பாக்குறான்னா அது எவ்வளவு பெரிய புண்ணியவானா இருப்பான் பாருங்க. அவன் யாருன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். அவன் எப்படிப்பட்ட அவதாரம், அவன் ஏன் இந்த இடத்துல பார்த்துட்டு திருதாஸ்திர சொல்லணும். அவ்வளவு ஒரு புண்ணியவான் தான் இல்லைங்களா? சரி, 2வது லெவலுக்கு வந்தீங்கன்னா அவரை பத்தி நாம் தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 51, 52 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 51, 52 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. டைம் ஆச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாஹம் வேத ந தபாசோ நாதானேன சேத்யயா சத்யம் ஏவம் விதாம் திருஷ்டும் திருஷ்டமானசி மாம் யதः பக்தாய த்வனன்யாய சத்ய அஹம் ஏவம் விதார்ஜுனः ஞாதும் திருஷ்டும் ச தத்வேன பிரவஷ்டும் ச பரந்தப. ஹரே கிருஷ்ணா. படிச்சிருக்கீங்க. சரி, ஓகே. 51, 52 என்ன சொல்றாரு? பகவான் கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்ட பொழுது அர்ஜுனன் கூறினார், ஓ ஜனார்த்தனை, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதியா அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். அர்ஜுனன் ரொம்ப அழகா 51ல சொல்றார். அதுக்கு பகவான் 52 சொல்றாரு பாருங்க. புருஷோத்தரமான முழுமுழுக்களை கூட எனது அன்பு அர்ஜுனா, இப்பொழுது நீ பார்க்கும் எனது இந்த உருவத்தை காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கு வாய்ப்பை தேவர்களும் எப்பொழுதும் நாடுவார்கள். இந்த உருவத்தை பார்க்கறதுக்கு எல்லாருமே நாடுவாங்க. ஏன்னா தேவி தாயாரே கேட்டாங்க, இந்த ரூபம் எனக்கு வேண்டாம் கிருஷ்ணா, 2 கை சொரூபத்துல வந்தாவே போதும் கேட்கிறான் அர்ஜுன். தேவி தாயார் கேட்கிறாங்க. அற்புதமா இல்லைங்களா?
ஹரே கிருஷ்ணா. 54வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा भक्ताय त्वम् अनन्या शक्य अहम् एवं विदोऽर्जुन ज्ञातुं दृष्टुं च तत्त्वेन प्रवेष्टुं च परन्तप हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் இருக்கும் என்னை கலப்படமற்ற பக்தி தோன்றினால் மட்டுமே இதை போன்ற நேரடியாக காண முடியும், புரிந்து கொள்ள முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மைய ரகசியங்களை உன்னால் நுழைய முடியும். ஏன்னா பகவானுடைய அனநிய பக்தி, கலங்கமற்ற பக்தி, கலங்கமற்ற பக்தி. இதெல்லாம் நாளைக்கு படிக்கலாம். 12வது அத்தியாயத்துல முக்கியமா வந்துருங்க. ரொம்ப அழகான 6 விதமான தெய்வீகமான பக்தியை பார்க்க போறோம். ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த அத்தியாயம். படிக்க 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 அவ்வளவு இதா இருக்கும். கலங்கமற்ற பக்தினா என்ன, அந்த அனநிய பக்தினா என்னன்ற நாளைக்கு பார்க்கலாம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இதான் சொல்றாரு இந்த பதம் மூலியமா. 55வது பதம், கடைசி பதம் இது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण मत्कर्म कृन् मद्परमो मद्भक्तः संगवर्जितः निर्वैर सर्वभूतेषु यः स मामेति पाण्डव हरे कृष्ण ஹரே எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் தனது எனது அதாவது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, நோக்கு செயல்களை மற்றும் பல மனக்கற்பனைகள் கலங்கம் இருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகிறானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்க வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிரினத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக வந்து அடைகிறான், என்னை வந்து அடைகிறான். அப்போ எல்லா ஜீவராசி ஒன்று போல பார்க்கணும், நண்பனாக தான் பார்க்கணும், விரோதியா பார்க்கவே கூடாது. நண்பனா இருக்கும்போது எப்படி நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. இப்ப இருக்க நண்பனை விட்டுருங்க. என்னோட நண்பன்லாம் பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும். அவன் உட்கார்ந்தாலும் வலிக்குதாடா, எங்க என்னடா பண்ற, அப்படி இப்படி கேட்பான். அது மாதிரி அவ்வளவு நண்பன் இப்போ இருப்பாங்க, ஒரு சிலர் இருக்காங்க. எல்லாரும் அங்க இருக்க முடியாது. நண்பன்னா எப்படி இருக்கணும் பாருங்க. அவனுக்கு எந்த பிரச்சனையும் தாங்குற சக்தி இருக்கும் நண்பனுக்கு. அப்ப எல்லா ஜீவராசியும் ஒண்ணு போல நம்ம பார்க்கணும், சரிசமமா பார்க்கணும். எல்லாமே அது பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாமே பகவானுடைய அம்சம் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கலாம். அப்ப நம்ம எல்லாருமே நம்ம நண்பனா தான் பார்ப்போம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த அத்தியாயம் முடிக்கிறோம். நம்ம வந்து இதோட என்ன பார்த்தோன்றது ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்ப்போமா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் தனது விமேச வடிவத்தை காட்டும்படி பகவான் கிருஷ்ணன் வருகிறார். 1லிருந்து 4வது பதம் வரைக்கும் பாருங்க. 5லிருந்து 8வது வரைக்கும் பகவான் இப்ப கிருஷ்ணர் தனது உலகிய வடிவத்தை விரிவாக்குறார். 9வது 14ல இருந்து பாருங்க, பகவானுடைய வைபவத்தை, அதை அவருடைய விராட் அதை பார்த்துட்டு அதை பார்வையிடுறார் அர்ஜுன். 15லிருந்து 31 வரைக்கும் பாருங்க, பகவானுடைய வடிவத்தை பார்த்து அனுபவம், அந்த பகவானுடைய விராட் ரூபத்தை பார்த்துட்டு அனுபவத்தை சொல்றார். 32, 34 பாருங்க, அதுக்கு பகவான் பதில் கொடுக்கிறார். 35லிருந்து 46 வரைக்கும் அர்ஜுனோட ஜபங்கள் பண்றார், அதை பிரார்த்தனை பண்றார், பகவானை பத்தி அந்த அனுபவத்தை வச்சு பிரார்த்தனை பண்றார். கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. 47லிருந்து 55வது பதம் வரைக்கும் பார்த்தோம் சரிங்களா. வாஞ்ச கல்பத்தராய் கிருப சிந்தேவ தபஸ்நான பாவனிய வைஷ்ணவிய நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் சத்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஏதோ கொஸ்டின் தான் கேட்கலாம். ஹரே